today we have one more experience of a devotee girl who went through a very deep personal joy of the glory of the name. Now, way back in 1890s, we knew that the women were looked down upon and they were meant only for the household work. They were not allowed to study at all. It was Swami Vivekananda who felt very deeply for the illiterate women and started the movement by asking Sister Nivedita to start a school for the girls. Though of course it did not gain much momentum and it was going very, very slowly. In the 1900s, in Tamil Nadu, particularly in places like Virudhunagar, we were still slaves to the British Raj, and there was absolutely nobody who cared for women's education. At the time, Sri Tiruvallavai Nada from Virudhunagar, who felt the immense need for the education of women. So much so, he began to go from house to house begging people to send their young children to school. But he was harassed, he was jeered, people mocked at him, threw stones at him until he began to bleed. And of course they threw cow dung at him. Some of those reactions. But Sri Tiruvallavai Nada would not budge from his time. He became more and more determined. He even started a school in 1910 in Virudhunagar. In fact, he even got the award. He was known as Virudhunagar Bharati. Subramanya Bharati was one of the champions for the cause of emancipation of women, which included education of women. Now, despite all the mockery and harassment, Tiruvallavai Nada, I believe he used to write on a paper, "Hail the education of women," and then he would paste it on his body and go around with little girl children. He gave all his property to the school that he started in 1910, gave only a house to his daughter who was blind. Despite his propaganda, despite his earnestness and sincerity and hard work and determination, people did not welcome it. They did not think it is progress. Is it okay? So you see, the next three generations of Sri Tiruvallavai Nada, they were in utter abject poverty. They found it very difficult to meet both ends.
to where was the question of educating women? He just could not do anything about it. Though the school was running well, see, 100 years now, it was in the fourth generation from Tiruvallavai Nada, this Pavitra Lakshmi came. Somehow, she was impressed with the ideas of her forefather, the great, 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 great grandfather, and she was determined to pursue her studies, no matter what. Her mother, Srimati Valarmati, did much to encourage her daughter, and of course her father also. Now, till the 8th standard, she was only an ordinary, average student. But then, she came to hear about this Coimbatore PSG College, which was very popular. And then she wanted a seat, she wanted to study in the college, which motivated her, that she began to take her studies seriously and started to work hard. So much so that in the 10th standard, the board examination, she got the first rank and the government gave the award, the Outstanding Performance Award, and honored her. But it was still very difficult to keep up the first rank, but she struggled on with great determination. When she came to Class 2, the final year in the school, that is when Bhagwan Yogi Ramsarathkumar entered her life. She did not know who he was, what his history was, but just looking at his picture, she was greatly drawn to him, and she felt there was no one else for her except him. All through her life, that such was her faith. She worked very hard. Now with the hard work, she also started to pray to Bhagwan, and she found out the efficacy of the name and the efficacy of prayer, the power of prayer. Bhagwan began to travel with her, the pilgrimage of life was going on, Bhagwan holding her hand. She somehow joined this PSG, College for Women in Coimbatore. Even she says, her mother Valamati says, even there, by some leela of Bhagwan, that she was able to get to sit. He played a leela. Of course, there's no time to go into the details of that. Enough to say that she started to study well, and the fourth year came. It was the final year in the college. And then the placement interviews began to take place. Multinational companies, very, very popular, number one, number two, the world level. They began to hunt for students, intelligent students, who could contribute to the progress of their companies. Now, Pavitra Lakshmi, by her determination, hard work and intelligence, had earned 9 out of 10 points. And so she was given the first place for interview. Every day morning, she would stand before the picture of Bhagwan. There was a calendar in her room, a calendar carrying the pictures of Bhagwan. And she would stand before Bhagwan with folded hands, pray to him, and then start the day. Strangely,
Every day when she stood before Bhagwan's picture, there was this fan running in her room, and because of the air, or what else, the papers of the calendar, they began to wave in the air, and they lifted up to show July 21st. She did not take it seriously. It was only the air responsible for that. She left it at that. And she returned after the interview with a sense of humiliation because she didn't get it. But then it was only the first day. There were other days. So she again, relentless, motivating herself. Next day morning, again she stood before Bhagwan, praying to him, and started. Again the same thing happened. The papers of the calendar would lift themselves up, revealing a particular page where it was the date July 21st. Okay, it was very natural, and the same thing should repeat itself. What was the significance? There was no significance. She would go in the morning, come back, only to come back in the evening, with her head hung. Once again, a sense of failure overtook her. You can imagine 20 days like this, every day would start with her standing before Bhagwan's picture, chanting his nama, praying to him, and then starting for the interview camp in the campus. And then as soon as she reached the chambers, there would be several rounds of interview, some 7 to 9 rounds. She would go through every one of them by a different company every day, but in the evening only to come back in vain. Again, the sense of failure would bring her misery. She was unable to get over it, and she was slowly getting into depression. She was absolutely miserable, understandably. She would ring up to her mother, Valarmati, and then cry her heart out. But her mother would pacify her, saying, "Chant the name, there's no other goal. Maybe Bhagwan has a different plan for you. You just wait and see. Don't be overcome by this failure. Continue to chant the name with faith." She would say, "Ma, what am I doing all the time except chanting his name? And yet every day, it's only failure and humiliation." 20 days passed like this in abject misery, and she was unable to do anything. It was July 21st, and every day, it repeated like a ritual. Her going and standing before Bhagwan's picture, and the calendar's papers would lift up to reveal this July 21st. And she would take it. She would not take it seriously. She thought it was very natural when the air was around. And that day was July 21st. And still, she still did not think it was any significance. Like those 20 days before, that day also she stood before Bhagwan's calendar with folded hands, chanted his name and prayed nicely. And it was about 7 o'clock she started from there, from her hostel room. You see, that day there was something unusual about her. She had some kind of excitement. At the same time, she felt such self-pity for herself, and she did not take even a cup of water. She went there for the interview.
That day from three companies, three international companies, multinational companies had come for the interview. And there, one of them was McKinsey and Company. It held the first place among the companies. She attended the interview. The first round was over. As usual, she thought, okay, what's a big idea? I won't get it. This is not going to be any different from other days. She was completely resigned to her fate again. And there were seven more rounds to go through. Sometimes she would feel the heart pounding because she was nervous. She was nervy and tensed up. Second round was over, and somehow she found herself alone in a place. She was not allowed to carry her laptop. And the phone, the cell phone she carried, she found to her dismay, there was no charge in it. Now she was completely isolated with her depression. But suddenly, that day, very strangely, all depression, all negativities left her. This is what she says. As she went through the round after round, and she was completely isolated, she could not even phone up her mother to speak. And there was only Bhagwan and me, she thought. Okay, Bhagwan, only you are with me, you and I. She even stopped chanting the name. She remembered Bhagwan's face, and she felt she was with him. A strange peace began to take over. There were no negativities absolutely. She kept saying, Bhagwan, Bhagwan, you please be with me. And there was no other thought. Now it was 9 o'clock in the night. The girl did not even think of water or food. The whole day she had starved without knowing. Her mind just wouldn't go into water or food. Now she was waiting for her final round. Some four girls came towards her and they said, you know, we have been trying for this company for the past 3 years, but in vain. Somehow we could not get it at all. But we would like to help you. You see, these are the questions they generally ask, and these are the answers they expect. And then they started to teach her. They said, just listen to us and impress upon your heart. They will help you during the interview. Just imagine, out of nowhere, four people, four girls should walk in and say they've been trying for 3 years but not getting it. And then they came of their own accord to help her, volunteer help, by informing her about the questions and the answers. They briefed her very well and then they left. She thought that was also another strange thing to happen. It was surely Bhagwan and His grace. Because whatever she learned from them were absolutely new to her. Now it was 11:30, the last round, the officer called her. He kept asking her many question after question. And strangely again, all those questions were the questions those four girls came and taught her. So she knew the answers readily, and she shot back with the answers. And suddenly her mother's words came to her mind. When there is no one to help you,
it is his nama that would come running to your help. You will see the glory of the name. So as she was thinking about all these things, sitting before the officer, suddenly the officer smiled. A very engaging smile, because it must have been Bhagwan who inspired him. Because the next question that he asked was, "My dear Pavitra, did you eat anything?" And that is when she remembered she had not had anything for morning, not even water. She shook her head, and then the officer said, "My God, you didn't take even water for morning, but you look so fresh. How is it possible?" And immediately he went around arranging food for her. And then he asked her, "Suppose I give you the job. I may be giving it to you in a place called Gurgaon, near Delhi. Will you be able to come to this place from your place in Tamil Nadu? Such a long distance." She thought of her mother and father. She knew that both would object to it coming all the way. But she said yes. She thought, "Bhagwan, who has been with me all through the day, making very strange things happen, is with me, so I don't have to worry about anything." So she said a very firm yes. 850 people were interviewed that day, and only two people got selected. And one of them was Pavitra Lakshmi. You see, this happened in 2014. She took B.Tech degree. In 2018, she finished. Now, we'll come back to this moment, a very tremendous moment for Pavitra. After all that she went through the past 20 days, it was July 21st, she knew that the calendar, Bhagwan was all the time hinting at her, "This July 21st is the day I have fixed for you." And in number one multinational company. But she didn't get it. She was not so sensitive to read into these movements. But then now she thought of all that. And then the officer smiled once again. He called her, "Pavitra, come here. This is the appointment order. Open and see." And he kept smiling. Again it looked very strange. It must have been the smile of Bhagwan. She opened, and there were two miracles sitting inside. One was, the date of joining for her was December 1st, the Jayanti day of Bhagwan Yoginath Sarathwana. The other one was, instead of Gurgaon, as she said, they had given her Chennai as the place of work. You can imagine how overwhelmed she should have been. So we see here, when she came back to the room, she ran all the way, completely overwhelmed with joy, to her hostel room and switched on the light. And she saw Bhagwan's calendar, and the date was July 21st. Now she celebrated her moment of victory with tears. She burst out into tears of joy, and that was her moment of celebration. Now this reminds me of another story. I think I must have narrated sometime back, I'm not sure. It's about the devotee.
the Parsi devotee by name Anahita. She came to Bhagwan in 1999, I think. And when she walked into Pradhan Mandir, that was the day chosen by Bhagwan to give darshan. He had come in the wheelchair and he was seated there on the dais. And one of the people who were called to the stage, to the dais, was Anahita, and she was so fortunate to get a fruit from his hand. After that, it was complete absorption in Bhagwan. She was so closely drawn to Bhagwan, she could think of nothing else. When she went back to Mumbai, to her college, all the time she would be thinking of only Bhagwan and the ashram. And then she started to pray, even as she started studying her MBA, that if she should get a job, it should be in Bangalore, some place near Tiruvannamalai, so that she could come to the ashram every weekend. Just imagine how Bhagwan influences people, inspires people, young minds. Very strange. And then after that, again, when she came to the placement interviews in her last year in the college, the same thing, something that happened to Pavitra Lakshmi, repeated for Anahita also. She attended many interviews, the placement interviews, and every time it was only a fail. And again, she was overcome with the sense of failure. And all other girls were getting jobs, getting fixed in some job or the other, but nothing got fixed for her. And again, she was feeling miserable. But one ray of hope was that among all those people who got their job fixed by those company interviews, none of them were given a job in Bangalore. So that was a great consolation for her. And suddenly, one night at 10 o'clock, she got a call from her college, and she was at home then, and the home was far away from the college. It was a call for interview at the campus of the college, and it was from Oracle. It was the second best company, IT company in the world. Now, she was tempted to go and attend because it had an office in Bangalore. It still has. And people would not believe her when she said she had an interview call. Anyway, she was not going to stop. Nobody could stop her. She ran to the college, and then it was about 10 o'clock. From 10 o'clock up to 3 a.m., one round of interview after the other went on and on. At 3 o'clock, the interviews were over, and 4 o'clock they gave the result. Out of, you know, those people, this oracle, had come after attending the interviews, after taking interviews from 3 best colleges in Bombay. This was the 4th college they had come for interview. And among all those people they had interviewed, they could select only one, and that was Anahita, and the place of work was Bangalore. Just see how Bhagwan works miracles. When you pray for a specific thing, it may take time for Bhagwan to fulfill it. So in the meantime, you have to go through a testing period. It will be a period of continuous misery, depression, self-pity, all negativities. But if you have 100% faith in Bhagwan, these things don't matter at all. What matters is the final result, the final end.
He would do it in his chosen time, but he would do it to perfection. So from this, you can imagine, of course, needless to say, that tonight I was here in the Tiruvannamalai ashram every weekend. She would drive all the way, every weekend. So you see, from these examples we come to understand that after we put prayer, a prayer before Bhagavan, it would take some time, it may take even a long time, like our prayer here for the COVID. It might take a long, long time. It would be a testing period for us. And we may feel miserable. We may think that the Nama is not working. What is Bhagavan doing? He is keeping silent. Things are getting worse, this and that. But all this while, Bhagavan would be working towards a best end. We can be very, very sure. No single Nama goes waste. No prayer goes waste. No prayer goes unanswered. Now Bhagavan is here right in front of us. Let us offer our today's prayer. Bhagavan, we know how you work. After all the struggle for progress, finally we get what we want by your grace. Now we understand our duty is to keep singing your Nama for the sake of the COVID patients and submit our prayers constantly, and it's up to you to do when and how. We beg you 1,000,000 times. November 1993, Bhagavan Sudhamavirku shift செய்தார். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. சூழ்நிலையின் நெருக்கடி காரணமாய் அவர் டாக்டருடைய அறிவுரையின் பேரில் சுதாமாவிற்கு ரமண நகர் ஷிஃப்ட் பண்ணினார். அந்த வருடம் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பகவானை காலை வேளையில் 1 மணி நேரம் நடக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். என்னிடமும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், 1 மணி நேரம் சுவாமி நடக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அதன் பிறகு 1-2 பயிற்சிகளும் சொன்னார். அதன் அவர் ஊருக்கு சென்ற பிறகு டாக்டர் பலராமன் அவர்கள் பகவானை பார்த்துக் கொண்டார். விடிகாலை 4 மணியிலிருந்து 5 மணி வரை நாங்கள் நடப்போம். பகவான் ரொம்பவும் யுவர்ஸ் ஒபீடியன்ட்லியாக டாக்டருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து முதல் நாள் 1 மணி நேரம் அந்த சுதாமாவில் அந்த வராண்டாவில் இங்கும் அங்குமாக நடந்து கொண்டேன். நான் கூடவே நடந்து கொண்டிருப்பேன். 1 மணி நேரம் ஆனவுடன் பகவான் சொல்வார், தேவ்கி 5 o'clock திஸ் பேக்கர் இஸ் கோயிங் டு சிட் ஆன் என்று சொல்லி உட்கார்ந்து விடுவார். அது பரவாயில்லை. அதன் பிறகு ஒரு எக்ஸசைஸ் சொல்லிக் கொடுத்திருந்தார். அதாவது சுதாமாவினுடைய அந்த கம்பிகளை பிடித்தபடி வாசலில் அந்த இரும்பு கம்பிகள் போட்டிருப்போம். அந்த வராந்தாவில் நிறைய குரங்குகள் வந்துவிடும். பகவான் அங்கு உட்கார்ந்து தரிசனம் கொடுத்துக் கொண்டிருந்த நாட்களில் நிறைய பேர் பழங்கள் கொண்டு வருவார்கள். அதனால் அந்த பழங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கும். அதுவும் குட்டி குரங்குகள் கம்பி போட்ட பிறகு கூட நடுவில் நுழைந்துவிடும். ஆனாலும் பகவான் சொன்னார், கம்பி போட்டு விடுவோம், இல்லையென்றால்
இந்த பிச்சைக்காரனின் வேலை நடு நடுவே தடைபட்டு விடும் என்று சொன்னார். அதன் பிறகு இரும்பு கம்பி போட்டாகிவிட்டது. ஒரு 5 சென்டிமீட்டர்ஸ் இருக்கும் இடைவெளி. அந்த கம்பிகளை பிடித்துக் கொண்டு அவர் இந்த 1 மணி நேரம் நடை, அதன் பிறகு அந்த கம்பிகளை பிடித்துக் கொண்டு தன்னுடைய ஒரு காலை உயர தூக்கி திரும்ப கீழே வைக்க வேண்டும், பிறகு அடுத்த காலை தூக்கி கீழே வைக்க வேண்டும். அது அவருடைய முட்டிக்கான ஒரு பயிற்சி. 20 தடவை பண்ண வேண்டும் என்று டாக்டர் சொல்லிவிட்டார். பகவான் அதை ஏற்றுக்கொண்டார், ரொம்பவும் ரெடியாக ஏற்றுக்கொண்டார். அப்பொழுதே சற்று சந்தேகமாக இருந்தது எனக்கு, ஆனால் உண்மையில் அதை முதல் நாள் செய்தார். 2வது நாள் மறுபடியும் 4 இருந்து 5 நடந்தோம். பகவானுக்கு நடப்பதில் ஒன்றும் கஷ்டமில்லை, அவர் நடந்தார். அந்த நடக்கும் பொழுதெல்லாம் நிறைய கான்வர்சேஷன்ஸ், நிறைய உரையாடல்கள் இருக்கும். இல்லை என்றால் ஏதேனும் ஒரு பாடலை எடுத்துக் கொடுத்து அதற்கு டியூன் போட்டு பாடு என்று சொல்லிவிடுவார். டைம் எல்லாம் கொடுக்க மாட்டார். தேவ்கி பாடு என்று சொன்னாரானால் நாம் பாட வேண்டியதான், நமக்கென நாம் வாயை திறக்க வேண்டியதால் உள்ளே இருந்து அவர் பாடப்போகிறார். அப்படித்தான் சில பாடல்கள் அமைந்தன. 5 மணி ஆன பிறகு, இது 3வது நாள், முதல் 2 நாள் ரொம்பவும் பக்காவாக செய்தார். எனக்கு ஒரே வியப்பு தான், எவ்வளவு சமத்து நம் பகவான் என்றெல்லாம் நினைத்துக் கொண்டேன். 3வது நாள் 1 மணி நேரம் நடந்தார், சரிதான். அதன் பிறகு எக்ஸசைஸ் ஆரம்பித்தார். தேவ்கி கவுண்ட், நீ என்ன ஆரம்பிக்கலாம் என்று சொன்னார். நான் 1 என்றேன், ஒரு காலை தூக்கி வைத்தார். 2 என்றேன், அடுத்த காலை தூக்கி வைத்தார். 3 என்று சொன்னேன், மறுபடியும் இந்த காலை தூக்கி வைத்தார். 4 என்று சொன்னவுடன் மறுபடியும் அந்த காலை தூக்கி வைத்தார். நான் 5 என்று ஆரம்பிக்கும் முன்பு அவர் ஒரு காலை தூக்கி 20 என்று சொல்லி முடித்து விட்டார். 1, 2, 3, 4, 20. அவர் 20 என்று சொல்லிவிட்டால் அது 20 தான், அதற்கு மேல் 5, 6, 7 எல்லாம் எங்கே. சொல்லிவிட்டு ரொம்பவும் ஃபர்மாக தீர்மானமாக சொல்லிவிட்டு உட்கார்ந்து விட்டார். அவர் முகத்தினுடைய அந்த சீரியஸ்னஸ் பார்த்தவுடன் எனக்கு மேற்கொண்டு எதுவும் சொல்ல பயம், உட்கார்ந்து விட்டேன். உட்கார்ந்த பிறகு என்னை பார்த்தார், பிறகு பெரிதாக இடி இடி என சிரிக்க ஆரம்பித்து விட்டார். நான் நினைத்துக் கொண்டிருந்தேன், 1, 2, 3, 4 அப்புறம் 20 என்று இவர்தான் ஒரு புதிய எண் சகாப்தம் படைத்திருக்கிறார், நமக்கெல்லாம் வேறு மாதிரி சொல்லிக் கொடுத்தார்களே என்றெல்லாம் நினைத்தேன். பகவான் பெரிதாக சிரிக்க ஆரம்பித்து விட்டார். சிறிது நேரம் சிரித்துக் கொண்டே இருந்தார். அதற்கு மேல் என்னாலும் அடக்க முடியவில்லை. அவரோடு சேர்ந்து இருவரும் ஆனந்தமாக சிரித்தோம். அவர் சிரிக்க ஆரம்பித்தால் அதுக்கு பிறகு ஆனந்தம் தானே. அவர் சிரிக்கும் பொழுதெல்லாம் இந்த உலகமே பூத்து குலுங்கும். உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் அங்கு இருந்த அவர் முன்னால் இருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு ஆனந்தம் தொற்றிக்கொள்ளும். இப்பொழுது வேற என்னென்னவோ தொற்றிக்கொள்கிறது. மகாத்மாக்கள் முன்னிலையில் நமக்கு அமைதி தொற்றிக்கொள்ளும், ஆனந்தம் தொற்றிக்கொள்ளும் அவர்களிடமிருந்து. அதற்கு பிறகு அடுத்த நாளிலிருந்து அது அப்படியே நின்று விட்டது. அவர் ஆரம்பிக்கும் பொழுது 1 என்று சொன்ன உடனே 20 என்று முடித்து விடுவார். அதிலிருந்து புரிந்து கொண்டேன் நான், பகவான் 1 என்று சொல்லி 20 என்றால் 20 தான், அதற்கு மேல் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. புதிய வாய்ப்பாடு. அவர் அந்த 2-3 நாட்கள் பொறுமையாக செய்ததே பெரிய விஷயம். டாக்டரிடம் தலையாட்டியதனால் அதை செய்தார். அதன் பிறகு போதும் தேவ்கி என்று சொல்லிவிட்டார். This beggar will walk, but this beggar cannot do anything else. என்று சொல்லிவிட்டார். அவருடைய தந்தையின் வேலை அப்படி ரொம்பவும் வலுவாக இருந்தது.
அவர் சொல்வார் இந்த பிச்சைக்காரருக்கு பேசுவதற்கு நேரமில்லை எதுவும் செய்வதற்கு நேரமில்லை Father's work is heavy என்று சொல்வார் அப்படித்தான் சதா அவர் புகைப்பிடித்துக் கொண்டே இருந்தார் ஒவ்வொரு நாளும் சாயந்தரம் ஒரு அஞ்சு ஆறு காலி டப்பாக்கு என் கைகளை விழும் இது ஒரு சின்ன ஒரு காட்சி இது எல்லோராலும் ரசிக்க முடியும் ஒரு குழந்தைதான் பகவான் குழந்தையாக போலதான் நடப்பார் குழந்தை போல பேசுவார் ஒரு பெரிய குழந்தை இல்லை என்றால் 1, 2, 3 நமக்கு பிருந்தாவன கண்ணன் ஞாபகம் வருகிறது அல்லவா பிருந்தாவன கண்ணனும் இப்படித்தான் எண்ணியிருப்பான் அவனுக்கு வேண்டாத பொழுதெல்லாம் இப்படி எல்லாவற்றையுமே மாற்றி மாற்றி போட்டிருப்பான் அவனுக்கு முன்பே அவனுக்கு முன்னால் அவனே படைத்திருந்த எந்த ஒரு நியதியும் விதியும் செயல்பட முடியாது அவன் என்ன சொல்கிறானோ அதுதான் அதேபோல் நம் பகவானும் பல சமயங்களில் சட்டென்று எதையும் மாற்றி விடுவார் அவர் முகத்தை பார்த்தோமானால் அப்பொழுது இந்த பிச்சைக்காரர் அப்படி சொன்னார் இப்பொழுது இந்த பிச்சைக்காரர் இப்படி சொல்கிறார் திஸ் பெகர் இஸ் கன்சிஸ்டன்ட்லி இன்கன்சிஸ்டன்ட் அதாவது ஒரே மாதிரி சொல்லிக் கொண்டிருந்தால் எப்பொழுதும் அது கன்சிஸ்டன்ட் ஒன்றை சொல்லிவிட்டு வேறு மாதிரி செய்தால் அல்லது வேறு மாதிரி சொன்னால் அடுத்து இப்படி மாற்றி மாற்றி சொல்லிக் கொண்டிருந்தாலோ மாற்றி மாற்றி செய்து கொண்டிருந்தாலோ அதை இன்கன்சிஸ்டன்சி என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில் அதை பகவான் சொல்வார் கன்சிஸ்டன்ட்லி இன்கன்சிஸ்டன்ட் பகவான் அடுத்து என்ன சொல்வார் என்ன செய்வார் என்று தெரியாது அவதூத்த அவர் சொல்வார் அவருடைய எண்ணம் சொல் செயல் எல்லாம் இந்த பிரபஞ்சத்தை படைத்து காத்து வரும் அந்த ஈஸ்வரனின் கையில் இருக்கிறது யார் ஒருவர் இந்த பிரபஞ்சத்தை படைத்து ஒவ்வொன்றையும் சரியாக நடத்தி வருகிறாரோ அவருடைய கைகளில் தான் இந்த பிச்சைக்காரனின் எண்ணம் சொல் செயல் எல்லாம் இருக்கிறது அவர்தான் இந்த பிச்சைக்காரனை ஆட்டுவிக்கிறார் என்று சொல்வார் அதனால் பகவான் நாம் பகவானிடம் இன்றைக்கு வேண்டிக் கொள்வோம் நீங்கள் 1, 2, 3, 4, 20 என்று முடித்தீர்களே பகவான் அதே போல் இந்த கொரோனாவிற்கும் முற்றுப்புள்ளி வைத்துவிடுங்கள் இதற்கு விதியின்படி உலகத்தின் விதியின்படி இந்திய நாட்டின் விதியின்படி எத்தனை நேரம் விதிக்கப்பட்டிருந்தாலும் நீங்கள் உன் கணக்கை மாற்றிவிடலாம் ஒரு நிமிடத்தில் அந்த கணக்கை மாற்றி அதே போல் இன்றைக்கு பகவானிடம் வேண்டிக் கொள்வோம் பகவான் என்ன விதித்திருந்தாலும் என்ன கணக்கு இறைவன் திட்டப்படி இருந்தாலும் உங்களால் மட்டுமே அதை மாற்ற முடியும் 1, 2, 3, 4, 20 என்று சொன்ன மாதிரி இதற்கும் 20 சொல்லி ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறோம் தாங்கள் உடனடியாக குறுக்கிட்டு இந்த கொடிய நோய்களின் பிடியிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் அவர்கள் மனத்தில் உள்ள பயத்தை முற்றிலும் அகற்ற வேண்டும் பரவிக்கொண்டிருக்கும் வியாதிகளை தடுத்து நிறுத்த வேண்டும் தடுப்பூசிகளை தாங்கள் புகுந்து வேலை செய்ய வேண்டும் ஆஸ்பத்திரிகளுக்கு வெளியே வேண்டிய சிகிச்சையோ ஆக்சிஜனோ ரூமோ கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருக்கும் அத்தனை அன்பர்களுக்கும் தாங்கள் வேண்டிய வசதிகளை செய்து கொடுத்து அவர்கள் விரைவில் உடல்நலம் தேறி வீடு திரும்ப வேண்டும் களத்தில் இறங்கி நோயை எதிர்த்து போராடி கொண்டிருக்கும் அத்தனை தொண்டர்களுக்கும் தாங்கள் பாதுகாப்பு தர வேண்டும் பொருளாதாரத்துக்கு ஒரு ஏற்றம் தர வேண்டும் நாங்கள் எப்பொழுதும் இடைவிடாது உங்களுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பதற்கு தாங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் எப்பொழுதும் தங்களிடம் நன்றியோடு தங்கள் கைகளில் மட்டுமே கருவியாக நாங்கள் செயல்பட வேண்டும்
எல்லாவற்றிலும் தங்களுடைய இருப்பையும் தங்கள் ஆசீர்வாதத்தை மட்டுமே பார்க்கும் அந்த தூய மனப்பான்மை, தாங்கள் ஆசீர்வதித்தால் மட்டுமே எங்களுக்கு நடக்கும், அதை மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொள்கிறோம். ஜெய் ரவிராம் செல்குமார். நான் இரண்டு வாரம் இருக்கலாம். திரு சோ பாலசுப்ரமணியன் அவர்கள் கோவில்பட்டியில் இருந்து அவருடைய அனுபவங்களை சொல்லும் பொழுது அதில் அவர் எழுதியிருந்தார், டாக்டர் ராமச்சந்திரன் த கார்டியாலஜிஸ்ட் அப்பல்லோ ஹாஸ்பிட்டல், அவர் ஒரு புத்தகம் எழுதியிருப்பதாக, த புக் ஆஃப் மிரக்கிள்ஸ் என்று. அதை சொல்லும் பொழுதே எனக்கு சற்று தடுமாற்றமாக இருந்தது. இதை மாதிரி நான் கேள்விப்பட்டதே இல்லையே, இப்படி ஒரு புஸ்தகம் இருக்கிறதா என்று ஆராய்வில் ஈடுபட்ட பொழுது, அவர் யாரிடமிருந்தோ யாருடைய சொற்பொழிவிலோ அதை கேட்டதாக சொன்னார். அதன் பிறகு நான் நம்முடைய பக்தர் திரு ஆர் ஆர் சுரத்குமார் அவர்கள், ஹை கேர் ஃபார்ம் ப்ரொப்ரைட்டர், அவரிடம் இது பற்றி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு, ஏனென்றால் அவர் நிறைய டாக்டர்களை சந்தித்துக் கொண்டே இருப்பார், அவருடைய ஃபீல்டில் அந்த மாதிரியான வாய்ப்புகள். அதனால் அவரிடம் அதை பற்றி கேட்டபோது அவர் சொன்னார், அந்த மாதிரி புஸ்தகம் இருப்பதாக தெரியவில்லையம்மா, ஆனால் டாக்டர் ராமச்சந்திரன் 25-30 வருடங்களுக்கு முன்பு அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட் ஹெட்டாக இருந்த பொழுது என்னுடைய நண்பர் ஒருவரின் சித்தப்பா, அவருக்கு அவர் ஜம்ஷெட்பூரில் வேலை பார்த்து வந்தார், ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு உயர் பதவியில் இருந்தார், அவருக்கு இதயத்தில் சில தொந்தரவுகள் ஏற்பட்ட பொழுது சென்னை வந்து அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் அவர் அட்மிட் ஆனார். அவருக்கு 3 அடைப்புகள் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டன. அதன் பிறகு அவர்கள் இந்த ஓபன் ஹார்ட் சர்ஜரி என்று சொல்கிறார்கள், இருதய அறுவை சிகிச்சை, அதற்காக நாள் குறித்து விட்டார்கள். இது பற்றி கேள்விப்பட்ட நான் உடனே என்னுடைய நண்பனுக்கு உதவி செய்யலாம் என்று நினைத்து அவருடைய சித்தப்பா இருக்கும் அந்த ஹாஸ்பிட்டலில் சென்று சித்தப்பா அவர்களை பார்த்து பேசினேன், நீங்கள் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், இங்கு நன்றாக செய்வார்கள் என்றெல்லாம் சொல்லி பகவானை பற்றியும் பகவானுடைய பெயர் அருளை பற்றியும் அவருடைய நாமத்தை பற்றியும் அவரிடம் சொன்னேன். பிறகு ஒரு ஆங்கில புத்தகம் அவர் கையில் கொடுத்து, இது யோகி ராம் சரத்குமாரை பற்றிய புத்தகம், நீங்கள் படியுங்கள் என்று சொன்னேன். அப்பொழுது கூட அந்த சித்தப்பா என்ன சொன்னார் தெரியுமா, எனக்கு சமயம் இருந்தால் படிக்கிறேன், பார்க்கிறேன், நாளை காலையில் எனக்கு அறுவை சிகிச்சை பிக்ஸ் பண்ணிவிட்டார்கள் என்று சொன்னார். அதன் பிறகு என்ன காரணத்தினாலோ வேறு ஒரு அறுவை சிகிச்சை அன்று இருந்ததினால் அந்த மறுநாள் செய்ய வேண்டிய அறுவை சிகிச்சையை அடுத்த நாளுக்கு தள்ளி போட்டு விட்டார்கள். அதனால் இவருக்கு ஒரு நாள் முழுவதும் கிடைத்தது. இவர் நான் கொடுத்த புத்தகத்தை புரட்டி பார்த்தார். பிறகு அதில் ஒரு ஈடுபாடு ஏற்பட்டு அன்றைக்கு ஒரே மூச்சாய் முழு மூச்சில் அதை படித்து முடித்து விட்டாராம். அதை படிக்க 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 பகவானுடைய அருளானது அவரை ஆட்கொள்ள ஆரம்பித்தது. அதன் பிறகு அவருக்கு பகவானுடைய நாமத்தின் மேலும் பகவானிடமும் ஒரு பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டு விட்டது. இவருக்கு மறுநாள் காலை அறுவை சிகிச்சை, ஒரு நாள் ஏற்கனவே தள்ளி போட்டு விட்டார்கள், அதுக்கு அடுத்த நாள் காலை. அதனால் நான் மறுபடியும் அவரிடம் சென்று அவரை பார்த்தபொழுது அவர் சொன்னார், இந்த புத்தகத்தை நான் படித்தேன், எப்பேற்பட்ட மகாத்மா என்று அவருக்கு அவரிடம் வந்துள்ள நம்பிக்கையை தெரிவித்தார். நானும் உடனே அவரை, நீங்கள் பயப்படாதீர்கள், சுவாமி கூடவே இருப்பார், நான் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு வந்தேன். மறுநாள் விடியற் காலையில் எனக்கு ஒரு கனவு, அந்த கனவில் ஒரு ஆபரேஷன் தியேட்டர், அதில் பகவான் அந்த டாக்டர்கள் போட்டுக்கொள்ளும் அந்த பச்சை நிற உரை
உடல் உரையை போட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் மெயின் டாக்டராக அந்த என் நண்பரின் சித்தப்பாவின் மேல் ஆபரேஷன் செய்கிறார். அங்கு எப்படி நான் வந்தேன் என்று தெரியவில்லை. ஆபரேஷன் தியேட்டருக்குள் எப்படி நுழைந்தேன் என்று தெரியவில்லை. இத்தனையும் பார்க்கிறேன். பிறகு பகவான் ஏதோ அவருடைய ஹிருதயத்தில் செய்து என்னை பார்த்து, இதை பார், அவருடைய அடைப்பை எல்லாம் எடுத்து விட்டேன் என்று காண்பிக்கிறார். பிறகு சிரித்தார். நான் பிரமித்து போய் நின்றேன். நினைத்து பாருங்கள், ஆபரேஷன் தியேட்டரில் டாக்டருடைய அந்த அதற்கு உரிய ஆடையை உடுத்திக்கொண்டு பகவானே மெயின் ஆபரேஷன் செய்தார். அது மட்டுமல்ல, என்னிடம் எடுத்து காண்பிக்கிறார், இதோ பார், நான் அடைப்பை எல்லாம் எடுத்து விட்டேன் என்று சொல்லி சிரிக்கிறார். அதன் பிறகு கனவு கலைந்து விட்டது. பார்த்தால் 5:30 வடிகாலை. அதன் பிறகு அன்றைக்குத்தானே அவருக்கு ஆபரேஷன், அன்றைக்கு காலை ஆரம்பித்திருப்பார்களோ என்னவோ என்றெல்லாம் நினைத்துக் கொண்டு நான் வேகமாக அந்த ஹாஸ்பிட்டல், அப்பல்லோ ஹாஸ்பிட்டலுக்கு சென்ற பொழுது ஒரு பேர் அதிர்ச்சி எனக்கு காத்திருந்தது. அவர்கள் சொன்னார், அவர் முதல் நாளே அறையை காலி செய்து கொண்டு சென்று விட்டார் என்று. நம்பவே முடியவில்லை. நான் சொன்னேன், அது எப்படி சாத்தியம், இன்றைக்கு காலை அவருக்கு அறுவை சிகிச்சை உண்டு. அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, அறுவை சிகிச்சைக்கு முன் மறுபடியும் ஹிருதய அடைப்பை எவ்வளவு என்று பார்ப்பார்கள். அப்படி ஆங்கியோகிராம் பார்த்ததில் அவருக்கு அடைப்பே இல்லை, மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இன்று காலை டாக்டர் அவரை ஆபரேஷன் தியேட்டருக்குள் அழைத்து செல்லும் முன்பு அவருடைய ஆங்கியோகிராம் பார்த்து பெரிதும் ஆச்சரியப்பட்டு விட்டார். இது என்ன, நான் கண்கூடாக 3 அடைப்பை பார்த்தேன், இன்றைக்கு காலை 1 அடைப்பு கூட இல்லை, இது எப்படி சாத்தியம், இதற்காக அவருக்கு எந்த ஒரு சிகிச்சையும் நாங்கள் மாற்றவில்லை, தானாகவே இது நிகழ்ந்திருக்கிறது என்று சொல்லி அவருடைய ரிப்போர்ட்டில் மெடிக்கல் மிரக்கிள் என்று எழுதிவிட்டார். அதாவது மருத்துவத்துறையில் ஓர் அற்புதம் என்று எழுதிவிட்டார். இந்த அற்புதம் மருத்துவத்துறையினால் வரவில்லை, மருந்துகளினால் வரவில்லை, அறுவை சிகிச்சையினால் வரவில்லை, ஆனால் மருத்துவத்துறை ஒப்புக்கொள்ளும்படியான ஒரு அற்புதம் நடந்துவிட்டிருக்கிறது. அது எப்படி என்றே தெரியவில்லை. எனக்கு தெரிந்து இந்த மாதிரி ஒரு நோயாளி, அவர்கள் இந்த மாதிரி சொல்லி அவரை வீட்டுக்கே அனுப்பிவிட்டார்கள், உங்களுக்கு ஆபரேஷன் தேவையில்லை என்று சொன்னவுடன் நான் அவர்கள் வீட்டுக்கு ஓடினேன். அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியோடு என்னை வரவேற்றார்கள். அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு இந்த மாதிரி ஆகிவிட்டது, பகவானுடைய புத்தகம் படித்து அவருடைய நாமத்தை சொல்லி அவரிடம் ஈடுபாடு வந்த உடனேயே இப்படி ஆகிவிட்டது. உடனே நான் எனக்கு வந்த கனவை சொன்னேன். ஆக என்னுடைய கனவிலேயே பகவான் அவருக்கு அந்த இறுதிய ஆபரேஷனை அவரே செய்துவிட்டார், அடைப்பை எடுத்து விட்டார். அதற்கு பிறகுதான் அங்கே டாக்டர் அதை கண்டுபிடித்திருக்கிறார். இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்பொழுது நம்முடைய பகவானால் செய்ய முடியாதுதான் என்ன, எப்பேற்பட்ட ஒரு எக்ஸ்பர்டீஸ், ஒரு நிபுணத்துவம் இருக்கும். டாக்டர் செய்ய வேண்டிய ஒரு அறுவை சிகிச்சை அது. நம் பகவான் ஆபரேஷன் தியேட்டருக்குள் நுழைந்து டக் டக் என்று அதை முடித்து என்னிடம் காண்பித்தும் சென்று விட்டார். அது சத்தியமாகவும் ஆகியிருக்கிறது. இப்படித்தான் நான் பார்த்தேன். அவர் இது மாதிரி எத்தனை பேருக்கு அந்த மாதிரி எழுதும்படி நேரிட்டதோ அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அவர் ஒரு புத்தகம் எழுதியதாக தெரியவில்லை என்று. நமக்கு போதுமே, ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம். ஆக இதை பார்க்கிறோம், பகவான் கனவிலே வந்து, நினைவிலே வந்து, நிஜ வாழ்க்கையில் வந்து செய்ய முடியாததை சில சமயம் நம் கனவுகளிலே செய்து விடுகிறார் என்று. அதனால்தான் பகவான் சொல்வார், கனவில் எப்பொழுது நான் இந்த பிச்சைக்காரன் வந்தாலும் அது சத்தியம் என்று. கனவே அல்ல. இது வந்து இன்னொரு நிகழ்ச்சியை ஞாபகப்படுத்துகிறது. இதையும் நான் விவரித்திருக்கலாம், முன்பே சொல்லியிருக்கலாம். திரு கோபி ஆச்சாரி அவர்கள் கவரப்பேட்டையில் ஆச்சாரியாக தச்சு வேலை செய்து வந்தார் கோவில்களுக்கெல்லாம். அந்த கவரப்பேட்டை பொன்னேரி அருகில் இருக்கலாம். அவர் ஒருமுறை அவர் குடும்பத்தோடு
இங்கு நம் பகவானை தரிசிக்க வந்திருந்தார். அப்பொழுது இவரை கூப்பிட்டு பகவான் சிகரெட்டை எடுத்து கொடுத்தார். கொடுப்பது போல் கையை நீட்டவும் இவர் தன்னுடைய இரண்டு கைகளையும் நீட்டியிருக்கிறார். உடனே பகவான் டக்கென்று சிகரெட்டை இடதுகையில் மாட்டிக்கொண்டு வலதுகையால் அவருடைய இரண்டு பெருவிரல்களையும் அழுத்தி பிடித்தாராம். இவருக்கு வலியாகிவிட்டதாம், வலி வந்து விட்டது, ஏதோ ஜிவ்வென்று உடலில் ஏறுவது போல இருந்தது. உடனே கைகளை விடுவிக்க முனைந்தார், ஆனால் பகவான் விடவில்லை, இன்னும் கைகளை இருக்கினார். அப்பொழுது ஏதோ ஒன்று ஜிவ்வென்று அவர் உடல் முழுவதும் ஏறி உடலில் அப்படி ஒரு வலி எடுத்தது, பிராணன் போவது போன்ற ஒரு வலி, தாங்க முடியாத வலி. ஆனால் இவர் எவ்வளவு முயன்றும் பகவான் அவருடைய பிடியை விடவில்லை. கடைசியில் பகவான் சொன்னார், உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டுமோ அதை கொடுத்து விட்டேன், அப்பாவின் அருள் என்று சொல்லி அவரை விட்டுவிட்டார். அதன் பிறகு கோபி ஆச்சாரியனுடைய வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. எத்தனையோ விஷயங்கள் நாம் நம்முடைய ரெலவென்ட் விஷயத்துக்கு வருவோம். ஒன்றரை வருஷம் அதற்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒன்றரை காலம் வருஷ காலத்திற்கு பிறகு கோபி ஆச்சாரிக்கு மூல நோய் வந்து வாட்ட ஆரம்பித்தது. அது மிகவும் முற்றி போய் புண்ணாகி உதிரப்போக்கும் நடந்ததான். அப்பொழுது டாக்டரிடம் காண்பித்தவுடன் உடனே அவருக்கு அறுவை சிகிச்சை டாக்டர் பிக்ஸ் செய்துவிட்டார். கோபி ஆச்சாரி பகவானுக்கு ஒரு தந்தி கொடுத்தாராம், மூல அறுவை சிகிச்சை நாளை நடக்கவிருக்கிறது என்று. அதன் பிறகு அன்றைக்கு இரவு கடவிலே பகவானும் நானும் அவர் முன்பே தோன்றினோமாம். அப்பொழுது பகவான் அவரை பார்த்து சிரித்தாராம். பிறகு அங்கே கேரள பாணியில் ஒரு விளக்கு இருந்ததாம், குத்து விளக்கு இருந்ததாம், உங்களுக்கெல்லாம் தெரியும். அதனுடைய நடுவில் இருக்கும் அந்த பகுதியானது மிகவும் நுனியில் கூர்மையாக இருக்கும், சற்று நேரோவாகி வெகு விரிந்து மறுபடியும் மீண்டும் குறுகி ஒரு கூர்மையான ஒரு நுனியில் முடியும். பகவான் அதை கையில் எடுத்துக்கொண்டாராம். அந்த விளக்கில் உள்ள ஒரு நெருப்பில் அதை தீயை காய்ச்சினாராம். பிறகு கோபி ஆச்சாரி, இத்தனையும் கனவில் நடக்கிறது, கோபி ஆச்சாரி அவர்களுடைய ஏனஸ் அதாவது ஆசன வாயில் அதை செலுத்தினாராம். இவருக்கு கனவில் வலி போல் தோன்றியது, ஆனால் சட்டென்று முழித்துக் கொண்டு விட்டார். முழித்தால் அங்கே வலி எதுவும் இல்லை, பகவான் நாங்கள் யாரும் இல்லை. அவருக்கு மிகவும் ஆச்சரியமான கனவு, இதனுடைய தாத்பரியம் என்னவென்று புரியவில்லை. ஆனால் அதற்கு பிறகு காலையில் அவருக்கு ஒரு அனுபவம். அதற்கு முந்தைய நாள் டாக்டரிடம் அவர் சென்று இந்த மூல நோய் அதற்காக அறுவை சிகிச்சைக்கு நாள் குறித்து வரும்பொழுது அந்த டாக்டர் சொன்னாராம், உள்ளே ஒரு பெரிய தக்காளி பழ அளவிற்கு கட்டி இருக்கிறது, அந்த கட்டியை அறுவை சிகிச்சை செய்துதான் எடுக்க வேண்டும் என்று. இப்பொழுது இந்த கனவிற்கு பிறகு காலையில் எழுந்து காலை கடன்களை கழிக்க சென்ற பொழுது அவருக்கு அந்த ஒரு தக்காளி பழ அளவிற்கு இருந்த அந்த கட்டியானது வெளியே வந்து விழுந்து விட்டதாம். அந்த மலத்தோடு அது வெளியே வந்து விழுந்ததா. இவருக்கு ஒரே ஆச்சரியம். கோபி ஆச்சாரி உடனேயே தன்னுடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரையும் கூட்டு காண்பித்தாராம், எனக்கு நேற்றைக்கு கனவு, அதில் பகவான் அந்த விளக்கை கூர்மையான நுனியுள்ள அந்த கேரள பாணி விளக்கை எடுத்து அது தீயில் காய்ச்சி என்னுடைய ஆசன்பாய்க்குள் செலுத்தினார். கனவில் நடந்தது இவ்வளவுதான், ஆனால் இப்பொழுது பாருங்கள், அந்த கட்டி வெளியே வந்து விழுந்து விட்டது என்று எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம். மூக்கில் விரல் வைத்தனர். அதன் பிறகு அவர் அந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு டாக்டரிடம் சென்றார். அந்த டாக்டர் அறுவை சிகிச்சை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்தார். பிறகு கையில் உரையை மாட்டிக்கொண்டு அவருடைய ஆசனவாய்க்குள் கையை விட்ட பொழுது முன்பு ஒருமுறை அவரை சோதித்த போதிருந்த அந்த தக்காளி பழ அளவிற்குள்ள கட்டியானது காணவில்லை. இப்பொழுது
பிறகு சிறிது ஒரு மருந்து எடுத்து உள்ளே தடவி வெளியே அந்த பஞ்சை இழுக்கும் பொழுது அதில் கருகி போன சதைகள் ஆங்காங்கே ஒட்டிக்கொண்டு வெளியே வந்தன. டாக்டருக்கு இவருடைய கனவை பற்றி தெரியாது. இவருடைய மலத்தில் வந்து அந்த தக்காளி பழம் போன்ற கட்டி இது விழுந்தது தெரியாது. அவர் குறிப்பிட்ட தினத்திற்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அறுவை சிகிச்சைக்காக ஆயத்தமாகி அதை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் உள்ளே அந்த கட்டியை காணவில்லை. பிறகு அவர் உள்ளே ஏதேனும் மருந்து தடுவதற்காக கையில் உரையோடு உள்ளே விட்ட போது துடைத்த போது அதில் அந்த கருகிய சிதைவுகள் சதை சிதைவுகள் வெளியே வந்தன. அவர் உடனே சொன்னார், இது என்ன, நான் ஆபரேஷன் செய்வதற்கு முன்பே யாரோ உங்களுக்கு ஆபரேஷன் செய்து விட்டார்களே, அதுவும் மிக கச்சிதமாக செய்திருக்கிறார்கள், ரொம்ப அழகாக நேர்த்தியாக செய்திருக்கிறார்கள், இது எப்படி நடந்தது என்று கேட்டார். இதை நினைத்து பாருங்கள், இதுவும் கனவில் பகவான் செய்த ஆபரேஷன். இப்பொழுது ஆபரேஷன் தியேட்டர் கூட இல்லை, ஆபரேஷன் டாக்டர் அணியும் உடை எதுவும் இல்லை, வெறுமே ஒரு விளக்கு. இது என்னவென்று சொல்ல முடியும்? ஆனால் நாம் நினைத்துக் கொள்வோம், பகவான் ஒரு பெரிய டாக்டர் ஆஃப் டாக்டர்ஸ், அவரால் செய்ய முடியாததே கிடையாது. அவருக்கு தெரியாதது எதுவும் இல்லை, தெரியாத கலை என்று எதுவுமே இல்லை. எதை அறிந்தால் எல்லாம் அறிந்தவர்கள் ஆகிறார்களோ என்றுதானே சொல்கிறது உபனிஷ்டம். அதை அறிந்தவர் அல்லவா அவர், அந்த மெய்ப்பொருளை அறிந்தவர், பரம்பொருளை அறிந்தவர். அவருக்கு மற்ற அறிவெல்லாம் துச்சம்தான். எந்த ஒரு துறையில் அவர்கள் தங்கள் மனதை போட்டாலும் அந்த துறையின் ஒட்டுமொத்தமான அறிவு அவர்களுக்கு கிட்டிவிடும். இதை பகவானே எனக்கு ஒன்றிரண்டு முறை சொல்லியிருக்கிறார். இந்த பிச்சைக்காரனுக்கு எப்பொழுதும் எல்லாமும் தெரியும் என்றெல்லாம் நினைத்துக் கொள்ளாதே, தேவை ஏற்படும் பொழுது எல்லாம் தெரிந்துவிடும் என்றார். அதாவது அந்த நேரத்தில் அவர்கள் மனதை செலுத்தினர். நாம் இருட்டிலே ஒரு டார்ச்சை எடுத்து, இருட்டாக இருக்கிறது இந்த இடத்தில் என்ன இருக்கிறது என்ற டார்ச் எடுத்து பார்த்தோமானால் அந்த ஒளியில் அங்கு இருக்கும் பொருள் அது உள்ளது உள்ளபடி நமக்கு தெரிகிறது அல்லவா. அதே போல் அவர்களுக்கு மனதை எதில் போட்டாலும் அதை பற்றிய பூரண அறிவு அவர்களுக்கு உடனடியாக கிடைத்துவிடும். அந்த பகவான் இதோ நம் கண்முன்னே நின்று கொண்டிருக்கிறார். இன்றைக்கு மிக மிக புனிதமான ஒரு நாள், புத்த பூர்ணிமா என்று சொல்வார்கள். பௌர்ணமி நேற்றைய இரவு 8:30 மணியிலிருந்தே ஆரம்பித்து விட்டது. இன்று மாலை 4:45 வரையிலும் இருக்கும். இந்த புத்த பூர்ணிமா, ஏன் இந்த பௌர்ணமியை புத்த பௌர்ணமி என்று சொல்கிறார்கள் என்றால், புத்த பெருமான் அவதரித்த நாள். அவர் ஞானோதயம் அடைந்த நாளும் இதுவே. அது மட்டுமல்ல, அவர் 80 வயதில் மகா சமாதி அடைந்த நாளும் இது. ஆக 3 முக்கிய நாட்கள் புத்தரோடு, புத்தருக்கு இணைந்து இருக்கின்றன. புத்தன் என்ற சொல்லுக்கே விழித்து எழுந்தவர் என்று பொருள். இன்னொரு பொருள், ஒளியை கண்டவர். இந்த வைசாக பௌர்ணமி கிறிஸ்து பிறப்பதற்கு கிட்டத்தட்ட 480 வருடங்களுக்கு முன்பு புத்தர் மகா சமாதி அடைந்த நாள். எல்லோருக்கும் புத்தருடைய கதை தெரியும் அல்லவா. 29 வயதில், 16 வயதில் அவருக்கு திருமணம் பண்ணி வைத்தார்.
அவருடைய தந்தையார் அவர் துறவி ஆகக்கூடாது என்ற வைராக்கியத்தோடு 29 வயதில் புத்தர் எல்லாவற்றையும் உதறிவிட்டு கிளம்பிவிட்டார். பிணி, மூப்பு, மரணம் இந்த மூன்றையும் கண்டு அதிர்ச்சி அடைந்த புத்தர், இது என்ன, நாம் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உலகில் இப்படிப்பட்ட துன்பங்கள் இருக்கின்றனவே, இது ஏன், இந்த துன்பங்களுக்கு காரணம் என்ன என்ற கேள்வி அவரை மிகவும் வாட்டியது. கிளம்பிவிட்டார், எல்லாவற்றையும் உதறிவிட்டு. அவருடைய 35வது வயதில் கயா என்ற காட்டுப்பகுதியில் ஒரு போதி மரத்தின் கீழ் அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைத்தது, ஞானோதயம் ஏற்பட்டது. அதுவும் ஒரு பௌர்ணமி தினம், இதே மே மாதம் வரும் பௌர்ணமி தினம், வைசாக்க பௌர்ணமி. 6 வருடங்கள் புத்தர் அந்த இடத்தில் தவம் செய்தார் என்று சொல்கிறார்கள். போதிமரத்தடியில் கடைசியில் இந்த புத்த பூர்ணிமா அன்று அவருக்கு ஞானோதயம் ஏற்பட்டது. என்ன ஞானோதயம்? வாழ்க்கை என்பது இயல்பாகவே துன்பம் நிறைந்ததுதான். அவர் கண்டுபிடித்த 4 உண்மைகள், இதை நாம் தினம் தினம் கண்டுபிடித்து வருகிறோம் அல்லவா, தினம் தினம் அனுபவித்து வருவதுதான். அவர் கண்டுபிடித்த 2வது உண்மை, இந்த துக்கத்துக்கெல்லாம் காரணம் என்ன, ஆஷா துக்கசிய காரணம், சுயநலமிக்க ஆசைகள் மட்டுமே நம்முடைய துன்பத்திற்கு காரணமாய் அமைகின்றன என்று கண்டுபிடித்தார். அவர் கண்டுபிடித்த 3வது உண்மை, இந்த துக்கத்திலிருந்து நிவாரணம் உண்டு, அதற்கு என்ன செய்ய வேண்டும், ஆசைகள்தான் துக்கத்திற்கு காரணம் என்று கண்டுபிடித்த பிறகு நாம் ஆசைகளை அடக்க வேண்டும், மனதை அடக்க வேண்டும், பெருமுயற்சி செய்து, நல்முயற்சி செய்து, நன்னம்பிக்கையோடு நல்முயற்சி செய்து, நற்சிந்தனையோடு, நல் வாக்கோடு, நற்செயல்களோடு, நல் வாழ்க்கையோடு, நல்ல தியானத்தோடு நாம் நம்முடைய மனதை அடக்கினால் இந்த பெரும் துக்கத்திலிருந்து நிரந்தரமாக விடுதலை கிடைக்கும். இந்த 4வது உண்மை என்னவென்றால், அவர் ஒரு சக்கரத்திற்கு 8 விதமான அமைப்புகள் இருக்கும் அந்த சக்கர வடிவத்திற்கு, அந்த ஒன்றொன்றையும் அதை 8 பாதைகளாக அவர் சொன்னார். நன்னம்பிக்கை, நல் நோக்கு, நான் சொன்னேன் அல்லவா 3வது உண்மையிலேயே அதையெல்லாம் சொல்லிவிட்டேன். நல்ல நம்பிக்கை, நல்ல நோக்கு, அதாவது நல்ல கண்ணோட்டம், ஆட்டிடியூட். அதன் பிறகு நமக்கு நல்ல சிந்தனைகள் வர வேண்டும், நல்ல பேச்சு வர வேண்டும், அதாவது நல் வாக்கு, நற்செயல்கள். அதற்கு என்ன செய்ய வேண்டும், நன்முயற்சி, நல்ல முயற்சி செய்ய வேண்டும். அப்பொழுது என்ன, நம்மால் நல் வாழ்வு வாழ முடியும். நல் தியானம் செய்ய வேண்டும். இவையெல்லாம் செய்தோமானால் இந்த மனதை அடக்கி, மனதில் உள்ள ஆசைகளை எல்லாம் குறைத்து நமக்கு நிரந்தரமான விடுதலை கிடைக்கும், துன்பத்திலிருந்து நிரந்தரமான விடுதலை கிடைக்கும். இதைத்தான் அவர்கள் நிர்வாணம் என்று சொல்கிறார்கள். ஆக புத்த பெருமான் இந்த 4 பெரிய உண்மைகளை அங்கு கண்டுபிடித்தார். இதை ஞானோதயம் என்று சொல்வார்கள். இந்த ஞானோதயம் ஏற்பட்ட பிறகு புத்த பெருமான் அவருடைய 5 சிஷ்யர்களை அழைத்துக் கொண்டு கால்நடையாகவே காசி வழி வந்து, காசியிலிருந்து 13 கிலோமீட்டர் நடந்து ரிஷிபட்டனா என்ற இடத்தை அடைந்தார். அது இப்பொழுது சாரநாத் என்று சொல்லப்படுகிறது. அங்குதான் அவர் தன்னுடைய முதலாக உபதேசங்களை கூறினார்.
அந்த இடத்தில் இன்றைக்கு ஒரு பெரிய ஸ்தூபி இருக்கிறது. அது தர்மராஜிகா ஸ்தூபி என்று சொல்வார்கள். தாமிக் தம்மேக் ஸ்தூபி. நம்முடைய பகவான் யோகிராம் சரத்குமார் கையில் புத்த பெருமானை பற்றிய புத்தகங்கள் கிடைத்தன. ஆசியாவின் ஜோதி, த லைட் ஆஃப் ஏசியா படித்தார். புத்தருடைய நூல்களை படித்த பிறகு அவருக்கு பெரும் ஆர்வம் ஏற்பட்டது. தானும் முயற்சி செய்து கடவுளை அடைய வேண்டும், புத்தருக்கு ஞானோதயம் அந்த மாதிரி தனக்கும் வர வேண்டும் என்ற ஆர்வம் தீயாய் பற்றியது. கடைசி வரை புத்த பெருமானை பகவான் மிகவும் ஆராதித்து வந்தார். புத்த பெருமான் அந்த நம்முடைய பகவான் வாராணசிக்கு சென்ற பொழுது, சிறுவனாய் வாராணசிக்கு சென்ற பொழுது, கப்படியா பாபா தான் இளைஞன் ராம்சுரத்தை வாராணசிக்கு அனுப்பி வைத்தார். அங்கு வாராணசியில் விஸ்வநாதர் சன்னதியில் ஏற்பட்ட ஒரு அனுபவம், பிறகு மணிகர்ணிகா படித்துறையில் ஏற்பட்ட அனுபவம், அதன் பிறகு சிறுவன் ராம்சுரத்திற்கு புத்தருடைய ஞாபகம் வந்துவிட்டது. ஆகா, இங்கிருந்து 13 கிலோமீட்டர் தானே, இந்த சாரநாத் என்ற இடத்தில்தானே புத்த பெருமான் தன்னுடைய முதல் உபதேசங்களை செய்தார். புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, 3 சங்கல்பங்கள். தானும் அங்கு சென்று அதை காண வேண்டும் அந்த இடத்தை என்று பேரார்வம் கொண்டு அவரும் நடந்தாராம். நடக்கும் பொழுதெல்லாம் இந்த வழியாகத்தானே புத்த பெருமான் சென்றிருக்கிறார், இந்த வழியாகத்தானே அவர் நடந்திருப்பார் என்று நினைத்துக் கொண்டே சென்றாராம். அதே போல் அந்த இடத்தில் அந்த ஸ்தூபா வைத்திருக்கிறார்கள். அங்குதான் புத்தருடைய முதல் உபதேசம் நடந்தது. அந்த இடத்திற்கு சென்ற உடனேயே நம்முடைய பகவான் யோகி ராம்சரத்குமார், அன்று இளம் ராம்சரத், இளைஞர் ராம்சரத்துக்கு ஒரு தெய்வீக அனுபவம் ஏற்பட்டது. ஸ்டில்னஸ் என்று சொல்வார்கள், அந்த மாதிரி மனம் குவிந்து நிச்சலனமாய் ஆயிற்று. அப்பொழுது அவர் புத்த பிரான் இங்கு இருந்து உபதேசங்கள் செய்தார் என்பதை உள்ளுணர்வில் புரிந்து கொண்டார். அத்தனை அதிர்வலைகள் அங்கே, அது நம் பகவானுடைய மனதை ஆழத்தில் தொட்டது. சிறுவனாயிருந்த பொழுது பகவான் அந்த இடத்தில் இருந்த பொழுது அவருக்கு ஏற்பட்ட அனுபவத்திற்கு பிறகு அவர் திரும்ப நர்தரா சென்ற பொழுது கப்படியா பாபா அவருடைய எண்ணங்களையும் அவருடைய சிந்தனைகளையும் புரிந்து கொண்டார். பிறகு சொன்னார், ராம்சரத் நீ புத்தகயா சென்று வா என்று அனுப்பினார். அந்த கயா என்ற காட்டுப்பகுதியில் புத்த பிரான் 6 வருடங்கள் தவம் செய்தார். நம்முடைய இளைஞர் ராம்சரத்தும் அந்த போதி மரத்தடியில் சென்றார். அந்த இடத்தை பார்த்தார், அவருக்கு பெரும் ஏக்கம் தீயாய் அவரை பற்றி கொண்டது. என்ன ஏக்கம்? புத்த பிரானுக்கு கிடைத்த அந்த ஞானோதயம் அந்த நாள் எனக்கும் வருமா? அந்த பாக்கியத்தை நான் அடைவேனா? என்னுடைய வாழ்நாளிலேயே எனக்கு இது கிடைக்குமா என்றெல்லாம் பெரும் ஏக்கம் அவரை பீடித்துக் கொண்டது. இப்படி இதில் ஒரு ஒற்றுமை என்னவென்றால், புத்த பிரான் 29 வயதில் தான் வாழ்ந்த வாழ்க்கையை விட்டு சென்றார். நம்முடைய பகவான் 28 வயதில் அவர் வேலை பார்த்துக் கொண்ட இடத்தில் நீண்ட நாள் விடுமுறை எடுத்து இல்வாழ்க்கையை விட்டு முதல் முறையாக தென்னிந்தியாவிற்கு வந்தார். பாண்டிச்சேரி ரமணாசிரமம், பிறகு ஆனந்தாசிரமம் சென்று தன்னுடைய 3 குருமார்களையும் தரிசித்தார். புத்தருக்கு தன்னுடைய 35வது வயதில் ஞானோதயம் ஏற்பட்டது.
நம்முடைய பகவானுக்கு 34வது வயதில் பப்பா ராம்தாஸின் காலடியில் ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற மந்திரத்தின் இடைவிடாத ஜபத்தினால் 6 இரவு 6 பகல் தான் சொன்னார். 7வது நாள் அன்று அவருக்கு இந்த நிர்வாணம் என்ற ஒரு பெரிய பேர் அனுபவம் கிட்டியது. தனி மனிதத்துவம் என்ற நிலையிலிருந்து விடுபட்டு அவர் பூரணத்துவம் பெற்றார். தன்னுடைய 34வது வயது இந்த பகவான் அன்றைக்கு ஏங்கினார் அல்லவா புத்தகையாவில், அதே போல் தர்மராஜிகா ஸ்தூபாவில் நின்று கொண்டிருந்த பொழுது அவரை ஒரு பேரானந்தம் ஏற்பட்டு அதில் திளைத்தார். அவர் ஏங்கியது போலவே அவருடைய 34வது வயதில் அவருக்கு பூரணத்துவம் கிட்டியது. பின்னால் பகவான் என்னிடம் சொன்னார், ஏனென்றால் பலர் அப்பொழுது நான் சொல்ல கேட்டிருக்கிறேன், அவர் படிப்படியாகத்தான் அவருக்கு அந்த அனுபவம் வந்தது. அவர் தவத்திலேயே மீண்டும் வந்தார். பகவான் திருவண்ணாமலை வந்து அந்த புண்ணிய மரத்தடியில் வந்து தவம் செய்துதான் அவருக்கு பூரணத்துவம் ஏற்பட்டது என்றெல்லாம் பலவிதமான பேச்சுக்கள் வந்தன. அப்பொழுது சுதாமாவில் நான் கேட்டேன், ஏன் பகவான் நீங்கள் சொல்கிறீர்கள் 1952 பப்பா ராமதாஸின் காலடியில் இந்த பிச்சைக்காரர் இறந்துவிட்டார், அதன் பிறகு என் தந்தைதான் எல்லாம், இந்த பிச்சைக்காரனின் எண்ணம் சொல் செயல் எல்லாம் அவர் முழுமையாக ஆட்கொண்டு அவர்தான் இதை நடத்தி வருகிறார் என்று நீங்கள் சொன்னீர்களே, ஆனால் பலர் உங்களுக்கு அந்த இடத்தில் பூரணத்துவம் ஏற்படாதது போல் படிப்படியாக அது தவத்தில் வந்தது, திருவண்ணாமலையில் தான் ஏற்பட்டது என்றெல்லாம் பேச்சு அடிபடுகிறதே என்று கேட்டபொழுது பகவான் தான் புகைப்பிடித்துக் கொண்டிருந்த அந்த சிகரெட்டை கீழே வைத்துவிட்டு என்னை பார்த்து ஆவேசம் வந்தார் போல் சொன்னார், தேவிக்கு யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், இந்த பிச்சைக்காரன் சொல்கிறேன், 1952 என்னுடைய தந்தை பப்பா ராமதாசின் திருவடி தாமரைகளே இந்த பிச்சைக்காரர் முற்றிலும் இறந்துவிட்டார். அப்பொழுது ஏற்பட்ட நிலை என்னவோ அதே நிலையில்தான் இன்று வரை இந்த பிச்சைக்காரன் இருந்து கொண்டிருக்கிறேன், இதில் மாற்றமே இல்லை என்று பெரிதாக சொன்னார். ஆவேசம் வந்தார் போல் பேசினார். அதன் பிறகு நடந்தவையெல்லாம் அவருடைய மிஷன் சம்பந்தமாக ஏற்பட்ட சூழ்நிலைகள் தான். அவருடைய ஞான நிலையில் எந்த மாற்றமும் இல்லை. பூரணத்துவம் ஏற்படும் பொழுது பூரணத்துவம்தான் அது. இதை பகவான் அன்றைக்கு மிக தெளிவாக மிக உரத்த குரலில் ஆவேசத்தோடு சொன்னார். அதன் பிறகு என்னுடைய சந்தேகம் தீர்ந்தது. அதன் அதே நிலையில் தான் இன்று வரை இருக்கிறான் இந்த பிச்சைக்காரர் என்று சொன்னார். இப்பொழுது நாம் காட்சியை சற்று மாற்றிக்கொள்வோம். சன்னதி தெரு வீட்டில் ஒரு நாள் ஜூலை 1 1979 அகரம் ஜெயராமன் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அங்கே மதியம் 1 இருக்கும். ஒரு குடும்பத்தினர் உள்ளே நுழைகிறார்கள். அவர் ஜஸ்டிஸ் ராமகிருஷ்ண ஐயர். அவருடைய குடும்பம், அவருடைய மகன் திரு வெங்கடேசன் அவர்கள் உள்ளே நுழைகிறார். அவர் மனைவி, அவருடைய பிள்ளை, அவர் பெயரும் ராமகிருஷ்ணன், அவர்கள் எல்லோரும் நுழைகிறார்கள். பகவான் ஒவ்வொருவரையும் நன்கு கூர்ந்து பார்த்து ஆசீர்வதித்தார். பிறகு திடம் என்று ஸ்ரீ வெங்கடேசனை, ஜஸ்டிஸ் ராமகிருஷ்ண ஐயரின் முதல் மகன், அவரை பார்த்து கேட்டார், வெங்கடேஷ் நீங்கள் சம்ஸ்கிருதம் படித்திருக்கிறீர்கள்,
நிர்வாணா என்ற வார்த்தை சமஸ்கிருத வார்த்தை. இதற்கு சரியான அர்த்தம் என்ன, சமஸ்கிருத அர்த்தம் என்ன? விளக்கங்களை பற்றியோ பாவார்த்தத்தையோ நான் கேட்கவில்லை. இதனுடைய நேரடி அர்த்தம் என்ன என்று கேட்டார். உடனே திரு வெங்கடேசன் அவர்கள் பகவானிடம் சொன்னார்கள், தி ஸ்டேட் ஆஃப் பிளஸ் என்று சொன்னார். தி ஸ்டேட் ஆஃப் ஸ்டில்னஸ், தி ஸ்டேட் ஆஃப் பிளஸ் என்றார். அப்படி என்றால் அந்த பரமானந்தம், பிரம்மானந்தம் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த பிரம்மானந்த நிலை, அந்த பூரணமான பரம்பொருளின் நிலை, ஸ்டில்னஸ், ஓடாது மனம், அப்படியே நின்றுவிடும். நம்முடைய மனம் ஓடிக்கொண்டே இருக்கிறது அல்லவா, எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறது, அந்த குதிரை பந்தயத்தில் குதிரைகள் ஓடுமே அந்த மாதிரி ஓடிக்கொண்டிருக்கிறது நம்முடைய மனம். அந்த ஓடும் மனத்தை கடிவாளம் போட்டு இழுத்து அடக்கி ஒரு இடத்தில் உட்கார வைத்து அந்த இடத்திலேயே எப்பொழுதும் உட்காரும்படி அதில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது, தட் இஸ் கால்ட் தி ஸ்டேட் ஆஃப் ஸ்டில்னஸ். எண்ண ஓட்டங்களே இல்லாமல் அந்த பிரக்ஞை பூர்வமாக இருக்கும் நிலை. இதை திரு வெங்கடேசன் அவர்கள் லிட்ரல் மீனிங், தி ஸ்டேட் ஆஃப் பிளஸ், அந்த பிரம்மானந்த நிலை, சலனமற்ற நிலை என்று சொன்னார். அப்பொழுது அவருடைய மகன் ராமகிருஷ்ணன் அங்கே உட்கார்ந்திருந்தார். உடனே அவர் சொன்னார், எங்களுக்கு பாடப்புத்தகங்கள் இருக்கின்றன, அந்த பாடப்புத்தகங்களில் புத்த பெருமானை பற்றி வந்திருக்கிறது, அதில் அவர் எட்டு பாதைகளை பற்றி பேசுகிறார் இந்த நிர்வாண நிலையை அடைவதற்கு. அதில் ரைட் திங்கிங், ரைட் ஆக்ஷன் என்ற இரண்டை எடுத்துச் சொல்கிறார் என்று அந்த பையன் சொன்னார். அதாவது நற்சிந்தனை, நற்செயல் என்று இந்த இரண்டு வார்த்தைகளை ராமகிருஷ்ணன் சொன்னார். உடனே பகவான் பிரித்துக் கொண்டார். ராமகிருஷ்ணன் நீ சொல், நற்செயல் என்றால் என்ன என்று கேட்டார். உடனே அந்த பையன் சொன்னார், சுவாமி நான் படித்த வரையில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் இருத்தல், மற்றவர்களுக்கு நல்லது செய்தல், இதைத்தான் நற்செயல் என்று சொல்கிறார்கள் என்றார். உடனே பகவான் சொன்னார், யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல் இருக்கிறது என்று சொல்கிறாய், அஹிம்சை என்றும் அதை சொல்வார்கள். இப்பொழுது நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் ராமகிருஷ்ணா, அதற்கு நீ பதில் சொல் என்றார். பிறகு பகவான் சொன்னார், பகவான் கிருஷ்ணர் இருக்கிறாரே, அவர் அர்ஜுனனை தூண்டி இதோ உன்னுடைய உற்றார் உறவினர் எதிரே நிற்கின்றார்கள், ஆனால் நீ யோசிக்காதே, அவர்களை கொல்ல வேண்டியது உன்னுடைய தர்மம் என்று சொன்னார். ராமகிருஷ்ணன், கிருஷ்ணர் பகவான் அல்லவா, அவர் போய் அர்ஜுனனை பார்த்து இதோ எதிரே இருக்கும் உற்றார் உறவினர்களை எல்லாம் நீ கொல், அதுதான் உன் தர்மம் என்று சொல்கிறாரே, இது எப்படி சரியாகும் என்று கேட்டார். பகவான் எப்படி ஆழம் பார்க்கிறார் பாருங்கள். உடனே அது மட்டுமல்ல, அந்த கேள்விக்கு யாருக்குமே பதில் தெரியவில்லை. பிறகு அவர் ராமகிருஷ்ணாவை பார்த்து சொன்னார், இப்பொழுது உன்னை தனியாக ஒரு அறையில் வைத்திருக்கிறார்கள், அந்த இடத்தில் ஒரு நல்ல பாம்பு இருக்கிறது, நீ என்ன செய்வாய், அதை அடித்துக் கொள்வாயா அல்லது அதுக்கு தீங்கு செய்யக்கூடாது என்று அப்படியே பேசாமல் இருந்து விடுவாயா என்று கேட்டார். உடனே ராமகிருஷ்ணன், நான் இறைவனிடம் வேண்டிக் கொள்வேன், எனக்கு தயவு செய்து இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டிக் கொள்வேன் என்று கைகளை கூப்பி சொன்னது அந்த பையன். பகவான் புன்னகைத்தார். பிறகு பகவான் அவரை ஆசீர்வதித்தார், ராமகிருஷ்ணனை ஆசீர்வதித்தார். அதன் பிறகுதான் இந்த கேள்வி கேட்டார்,
பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனை தூண்டி தன்னுடைய உற்றார் உறவினர்களை அந்த போரில் கொல்ல வைத்தது நியாயமா அது தர்மமா என்று கேட்டார். வேறு யாருமே பதில் சொல்லாமல் இருக்கவும் உடனே பகவானே சொன்னார், அர்ஜுனன் க்ஷத்ரியன், அதனால் அவனுக்கு க்ஷத்ரிய தர்மம் உரித்தாகும். அந்த க்ஷத்ரிய தர்மத்தில் தர்மத்தை காப்பதற்காக அதர்மத்தில் ஈடுபடுபவர்கள் அனைவரையும் அழிக்கத்தான் வேண்டும். தீங்கு செய்யும் உயிர்கள், தீங்கு செய்யும் மனிதர்கள், அவர்களை அழித்தால்தான் அதர்மம் ஒழியும் என்றால், அந்த தீங்கு ஒழியும் என்றால் அவர்களை அழிக்கத்தான் வேண்டும். அதுதான் தர்மம், அது க்ஷத்ரியருக்கு தர்மம். எப்படி பிராமணர்களுக்கு வேதம் ஓதுவதும் அதற்கான தவம் இருப்பதும் வேறு ஒன்றையும் நினைக்காமல் இறைவனிடத்திலேயே மனதை வைத்து வேதம் யாகம் செய்வதையும் பூஜை செய்வதையுமே தன்னுடைய கருத்தாக கொள்வது பிராமணர்களுக்கு தர்மம். அதேபோல் க்ஷத்ரியர்களுக்கு தீங்கு செய்பவர்களை வென்று அல்லது கொன்று நாட்டு மக்களை அதர்மத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும், அதுதான் அவர்களுக்குரிய தர்மம் என்று சொன்ன பகவான் பிறகு சொன்னார், மறுபடியும் வெங்கடேசனை பார்த்து கேட்டார், வெங்கடேஷா நீ இன்னும் ஒரு முறை சொல், நிர்வாணம் என்றால் என்ன என்று சொன்னாய். உடனே அவர் சொன்னார், தி ஸ்டேட் ஆஃப் ஃபுல்னஸ், தி ஸ்டேட் ஆஃப் ஸ்டில்னஸ், தி ஸ்டேட் ஆஃப் பிளஸ் என்று சொன்னார். அதாவது நிறைநிலை, சலனமற்ற நிலை, பூரணத்துவம் என்பதை அவர் இப்படி சொன்னார். நிறைநிலை, சலனமற்ற நிலை, பேரானந்த நிலை என்று சொன்னார். உடனே பகவான் பகவத்கீதையிலிருந்து ஒரு ஸ்லோகத்தை முன்பே இதை நாம் பார்த்திருக்கிறோம், அபூர்யமானம் என்று ஆரம்பிக்கும் அந்த ஸ்லோகம். அதற்கான அர்த்தத்தை பகவான் சொன்னார், எப்படி ஒரு கடலானது நிரம்பி இருக்கிறது, கடலுக்கும் ஒரு பவுண்டரி, ஒரு எல்லை வைத்திருக்கிறான் இறைவன். அந்த எல்லை வரை அந்த சமுத்திரம் எப்பொழுதும் நிரம்பி இருக்கும். அந்தந்த கால பருவ காலங்களில் கங்கை, கோதாவரி, யமுனை, நர்மதா, சிந்து, காவேரி, இப்படி எல்லா நதிகளிலிருந்தும் நீர் வந்து கொட்டும். அத்தனை நீர் வெள்ளப்பெருக்கு வந்து அந்த சமுத்திரத்தோடு சேர்ந்தாலும் சமுத்திரம் தன்னுடைய எல்லையை தாண்டுவதில்லை, அது எப்பொழுதும் அதே நிலையில் நிரம்பி இருக்கும், அது பொங்கி வழிவதில்லை. அதேபோல் பருவ காலங்களின் விளைவாக தண்ணீரெல்லாம் வற்றி மிகுந்த கொஞ்ச நீரே சமுத்திரத்தில் வந்து விழும்பொழுது அதற்காக சமுத்திரம் சுருங்கி விடுவதில்லை, அதனுடைய எல்லையில் இருந்து அது கீழே போவதில்லை, எப்பொழுதும் நிறைநிலையில் இருக்கிறது. நடுநடுவே பெரிய பெரிய அலைகள் எழும்பி காற்றின் அழுத்தத்தால் அந்த அலைகள் எழும்பி ஆரவாரிக்கும் பொழுதும் சமுத்திரம் தன்னுடைய பவுண்டரியை, தன்னுடைய எல்லையை தாண்டுவதில்லை. சமுத்திரத்தின் ஆழத்தில் அப்பேற்பட்ட ஒரு பேர் அமைதி இருக்கும், நிச்சலனமாயிருக்கும் அந்த ஆழம் என்று சொல்லி, அது ஒரு ஸ்டேட் ஆஃப் ஃபுல்னஸ் என்று சொன்னார். அதே மாதிரி மகா ஜானிகள் அந்த ஸ்டேட் ஆஃப் ஃபுல்னஸில் இருப்பார்கள், அந்த பெரும் நிறைநிலையில் இருப்பார்கள். வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் அவர்களை மாற்ற முடியாது, அவர்கள் அதனால் சலனமடைவதில்லை, சலனமற்ற நிச்சலன நிலையில் இருப்பார்கள். வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அவர்களுடைய நிறைநிலை, பூரணத்துவம் மாறுவதில்லை, இதைத்தான் நிர்வாணம் என்று சொன்னார்.
மிக அழகாக பகவான் சொன்னார், ஒரு பெரிய சமுத்திரம் போல் எப்பே எந்த ஒரு நிலையிலும் பொங்கி வழிதலோ அல்லது சுருங்குதலோ இல்லாமல், எந்த துன்பங்களினாலும் எந்த மாற்றமும் காணாமல், பேரானந்த நிலையில், நிச்சலனமான நிலையில் இருப்பதுதான் நிர்வாணம் என்று சொல்லிவிட்டு அதோடு விடவில்லை. மறுபடியும் ராமகிருஷ்ணனை பார்த்தார். ராமகிருஷ்ணா, நீ சொன்னாய் அல்லவா நற்செயல் என்று. அந்த நற்செயல் என்ன தெரியுமா? நம் அனைவருக்கும் நிர்வாணம் கிட்டும் என்பது கிடையாது. ஏதோ லட்சத்தில் கோடியில் ஒருத்தருக்கு கிடைக்கலாம், ஆனால் நமக்கே நிர்வாணம் கிடைக்காத நிலையில் நல்ல செயல் என்று நாம் எதை சொல்லலாம் என்று சொல்லிவிட்டு பகவானே அதை வரையறுத்தார். பகவான் சொன்னார், அந்த நிர்வாண நிலையில் இருக்கக்கூடிய மகாத்மாக்களுக்கு தொண்டு செய்வதுதான் நற்செயல் என்று விளக்கம் சொன்னார். நம்மால் நிர்வாண நிலையை அடைய முடியாது. அப்படி இருந்தால் நாம் செய்ய வேண்டிய நல்ல சிந்தனை, நல்ல செயல் எது? அந்த நிலையை அடைந்த மகாத்மாக்களுக்கு அவர்கள் விருப்பப்படி, அவர்கள் நினைப்பது போல் நாம் சேவை செய்வதுதான் என்று முடித்தார். இதுதான் நமக்கு இன்றைக்கு பகவான் புத்த பூர்ணிமா அன்று அளிக்கும் செய்தி. பகவானுக்கு அல்லது எந்த ஒரு மகாத்மாவிற்கும் நாம் டெடிக்கேஷனோடு, உண்மையாகவும் நம்முடைய பெரும் முயற்சியோடும் நம்மால் முடிந்தவரை அவர்கள் விருப்பத்திற்கு இணங்க, அவர்கள் கொடுத்த உபதேசங்களுக்கு இணங்க, அவர்களுடைய திருப்திக்காக சேவைகள் செய்து வந்தோமானால் நமக்கும் அந்த பெருநிலை கிட்டும் என்பதை பகவான் அன்று உணர்த்தினார். அது அந்த நாளைக்காக, அந்த ராமகிருஷ்ணனுக்காகவும் சொன்ன வாக்கு அல்ல அது. பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணன் சொன்னது இன்றைக்கு வரைக்கும் எல்லோருக்கும் பயன்படுகிறது. நம்முடைய பகவான் சொன்ன கீதை இது. நிர்வாணம் அடைய வேண்டும், அந்த பெருநிலை எனக்கு வர வேண்டும் என்று ஏங்குபவர்கள் எல்லாம், நிரந்தரமாக தன்னுடைய வாழ்க்கை துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் அந்த நிர்வாண நிலையை அடைவதற்கு மிகவும் சிறந்த சுலபமான வழி ஒன்று உண்டு. நிர்வாணம் அடைந்த பெருமக்களுக்கு தொண்டு செய்யுங்கள், பக்தியோடு தொண்டு செய்யுங்கள். பகவான் சொன்னார், இன்றைக்கு உலகத்தில் பல மாறுபட்ட கருத்துக்கள் நிலவுகின்றன, அதனால் பலவிதமான சண்டைகள் ஏற்படுகின்றன. சதா சண்டை சச்சரவுதான். இருவர் இருந்தால் கூட கருத்து வேறுபாட்டினால் இருவருக்குள்ளே கான்ஃபிளிக்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, சண்டை வருகிறது. எப்பொழுதும் இது நிறைய அளவில் இன்றைக்கு காணப்படுகிறது, எங்கு திரும்பினாலும் என்று சொல்லிவிட்டு சொன்னார், வெளியே யாரோடும் சண்டை செய்யாதீர்கள், உங்கள் மனதிற்குள் சண்டை செய்து உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். யூ டூ த ஃபைட்டிங் இன்சைட், நாட் அவுட் சைட். யூ கண்ட்ரோல் யுவர் மைண்ட், யுவர் ஓன் மைண்ட். டோன்ட் ட்ரை டு கண்ட்ரோல் அதர்ஸ். மற்றவர்களை மனக்கட்டுப்பாட்டுக்காக நீங்கள் சண்டையிடாதீர்கள். உங்கள் மனதை நீங்கள் மாற்றிக்கொள்ள உங்களுக்குள்ளேயே சண்டையிட்டு உங்கள் மனதை அடக்குங்கள். ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு உபதேசம் செய்வது மிகவும் சுலபம். நம்முடைய மனதிற்குள்ளே ஏதேனும் ஒன்றை முயற்சி செய்து மாற்றுவது என்பது கூட மிகவும் கடினம். ஆனால் நாம் செய்ய வேண்டியது அதுதான். நம் மனதிற்குள்ளேயே நாம் போராடி, நம்மிடம் இருந்து எழும்பும் எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் எதிர்த்து போராடி மனதை வெற்றி கொள்ள வேண்டும். மனதில் உற்சாகத்தையும் தெம்பையும் சேர்த்துக்கொண்டு நம்முடைய குருநாதருக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு பணிவோடு அவருடைய திருப்திக்காக சேவையை செய்த வண்ணம் இருக்க வேண்டும். வெளியே யாருடனும் சண்டை செய்தலை விட்டு நீங்கள் உள்ளே
உங்களுடனேயே சண்டை போட்டுக்கொண்டு உங்களிடம் இருக்கும் வேண்டாத எண்ணங்களை எல்லாம் மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். குருநாதருக்கு மிகவும் உண்மையாக சேவை செய்யுங்கள் என்று முடித்தார். இது அத்தனையும் ஒன்று விடாமல் அகரம் ஜெயராமனுடைய டைரியில் பார்க்கலாம். முத்து முத்தாய் பகவானுடைய வாயிலிருந்து நமக்கு இன்றைக்கு வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை அத்தனை அழகாக பகவான் எடுத்து சொல்லியிருக்கிறார். அந்த பகவான் இதோ நம் கண்முன்னே நின்று கொண்டிருக்கிறார். கையை உயரே தூக்கி ஆசீர்வதித்தபடி இருக்கிறார். அவருடைய கண்கள் அந்த ஸ்டேட் ஆஃப் ஸ்டில்னஸ் என்று சொல்வார்கள் அல்லவா, த ஸ்டேட் ஆஃப் ஃபுல்னஸ். சமுத்திரம் நாம் பார்க்கும் ஒரு பெரிய ஆழ்ந்த பரந்த கடல், அதற்கு சமமானவர்கள் மகாத்மாக்கள். அவர்கள் அந்த பெருநிலையில் ஆனந்தத்தில் திளைத்த வண்ணம் இருக்கிறார்கள். பகவானுடைய கண்களை அருகே சென்று பார்த்தீர்களானால் அதை மேலே செருகியபடி இருக்கும் பிரம்மரந்திரத்தை நோக்கி இருக்கும் அப்பேற்பட்ட ஒரு ஆழ்ந்த சமாதி நிலை, பூரணத்துவ நிலையை அது குறிக்கிறது. ஆனாலும் அவருடைய உதடுகளில் புன்னகை, கைகளோ அபயஹஸ்தம். ஒரு கை தூக்கி இதோ நான் இருக்கிறேன், பயப்படாதீர்கள், நான் உங்களை காப்பாற்றுவேன், நீங்கள் என் பெயரை சொல்லி அழையுங்கள், என்னை கூப்பிடுங்கள், என்னை நினையுங்கள், நான் ஓடி வந்து உங்களை காப்பாற்றுவேன் என்று சொல்கிறது. இன்னொரு கை அவர் விடாமல் ஜபம் செய்து கொண்டிருந்தார் அல்லவா, அவருடைய பெருவிரலும் ஆள்காட்டி விரல் அந்த ஜபத்தை காண்பிக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை, அவருடைய நாமத்தை நாம் இடைவிடாது உச்சரிக்க வேண்டும். அவருடைய கை எப்படி அசைந்து கொண்டிருந்தது, அவர் என்ன காரியத்தில் ஈடுபட்டிருந்தாலும் அவருடைய கை, அவருடைய விரல்கள் சதா ஜபத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும். நாம் செய்ய என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒரு கை காட்டுகிறது, அவர் என்ன செய்கிறார் என்பதை இன்னொரு கை காட்டுகிறது. அவருடைய புன்னகை நமக்கு ஒரு பெரும் ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறது. அவருடைய கண்கள் அவர் எப்பேற்பட்ட ஆழ்ந்த சமாதி நிலையில் இருந்து கொண்டு அதன் வெளிப்பாடாக அன்பையும் அபயத்தையும் நமக்கு தந்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது. அந்த பகவானிடம் நாம் இன்றைய பிரார்த்தனையை வைப்போம். பகவான், நேற்றைக்கு பரமாச்சாரியார் காஞ்சி மகா பெரிவார் பிறந்த தினம், நம்முடைய பகவானுக்கும் அவருக்கும் ஒரு பெரு நிலையில் நெருக்கம் ஒன்றிய தன்மை இருந்தது. பல வித்தியாசங்கள் பௌதிக வாழ்க்கையிலிருந்தும் அவர்கள் பெருநிலையில் ஒன்றாக இருந்தன என்று நேற்று சொன்னேன். 1990களில் பகவான் த மைத்ரீம் பஜத என்று பகவான் எழுதிய பாடலை பலமுறை எங்களை பாட வைத்தார். மிக ஒரு அருமையான ஆசீர்வாதம் பரமாச்சாரியாரிடமிருந்து வெளிப்பட்ட உலகக்ஷேமத்திற்கான, உலக நடைமுறைக்கான பெரிய ஆசீர்வாதம். அதில் அறிவுரை மட்டுமல்ல, அந்த அறிவுரை செயல்படுவதற்கான ஆக்கப்பூர்வமான ஆசீர்வாதமும் உள்ளது. அதை பகவான் உணர்ந்து எங்களை திரும்ப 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 எத்தனை முறை என்று சொல்ல முடியாது, ஒரு சில சமயங்கள் 50க்கு மேல், 55 தடவை ஒரு தடவை பாடி ஞாபகம் இருக்கிற தொடர்ந்து பாடுவோம் பாடுவோம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். அந்த ஒரு ஒரு பாட்டும், அந்த பாட்டினுடைய ஒவ்வொரு வாக்கியமும் நாம் பாடும்பொழுது அதிலிருந்து பரமாச்சாரியர்களுடைய ஆசீர்வாதமும், யோகி ராம் சுரத்குமார் சத்குரு பகவானின் ஆசீர்வாதமும் வெளிப்படுகின்றன.
அவர்கள் இருவருடைய ஆன்ம சக்தியானது அதை பாடுபவர்களை சென்று அடைகிறது, இதில் சந்தேகமே இல்லை. அப்படி ஒரு அதிர்வலைகள் பரவுகின்றன ஒவ்வொரு வாக்கியத்திலிருந்தும். அதுவும் அதில் மனம் ஒன்றி பாடியவர்களுக்கு அது ஒரு அனுபவமாய் மிளிர்வதையும் பார்க்கலாம். இன்றைக்கு நாம் அதில் ஒவ்வொரு வாக்கியமாக எடுத்து அந்த வாக்கியத்தினுடைய பெருமை என்ன, ஆழம் என்ன, அதில் என்ன நமக்கு அறிவுறுத்துகிறார் என்பதை சிறிது பார்ப்போம். முதல் வரியிலேயே சொல்கிறார், மைத்ரீம் பஜத அகில ஹிருஜயத்ரி, அனைத்து உள்ளமும் வெல்லும் அன்பு பயிலுக, பஜத பிராக்டிஸ், பயிற்சி தான் செய்ய முடியும். இறைவன் நமக்கு ஒரு பெரிய மாயையை உள்ளே போட்டிருக்கிறான். இறைவன் தான் எல்லா வடிவமாக எடுத்திருந்தாலும் நான் தனித்துவம் பெற்றவன் என்ற அந்த மாயை, ஒரு சிறிய ஐ என்று சொல்கிறோமல்ல, ஒரு சிறிய நானே உள்ளே போட்டுவிட்டான். அதனால் நான் மற்றவரிடத்திலிருந்து வேறுபட்டு இருக்கிறேன், நான் சொல்கிறேன், எனக்கு தேவை என்ற நான், எனக்கு என்ற கணக்கு வந்து விடுகிறது. ஒவ்வொருவருக்கும் இந்த தனித்தும் அகங்காரத்தின் விளைவுதான் இந்த நான் எனது. இப்படி இருக்கும்பொழுது நம்முடைய அன்பும் அதிலிருந்து தானே வெளிப்படும். நாம் ஒருவரிடம் அன்பு காண்பித்தோமானால் அவர்கள் கூட பிறந்தவர்களாக, நம் வீட்டிலேயே இருப்பவர்களாக இருக்க வேண்டும். வெளியில் இருப்பவர்களிடம் அன்பு காண்பித்தோமானால் அதில் ஏதேனும் நம்மை அறியாமலேயே ஒரு ஆதாயம் தேடுவோம். எப்படி தெரியும்? அவர்கள் ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால், அவர்கள் ஏதேனும் மாற்றி பேசினால் உடனே நமக்கு அவர்களிடம் கோபம் வந்துவிடும். அந்த கோபம் எதை சார்ந்து இருக்கிறது? நான் சொல்வதை இவர் கேட்கவில்லை, எனக்கு இசைவாக இவர் நடந்து கொள்ளவில்லை என்பதுதானே. இந்த நான் எனது என்பது, அதிலிருந்து வெளிப்படும் அன்பும் சுயநலத்தை ஒட்டித்தான் இருக்கும். ஒருவருக்கு 100 ரூபாய் ஒரு பிச்சைக்காரருக்கு கொடுத்து விட்டோமானால் அவரிடம் பல எதிர்பார்ப்புகள் ஏற்படுகிறது. மறுநாள் நாம் அந்த வழியை செல்லும் பொழுது அவர் நம்மை தெரிந்து கொள்ள வேண்டும், அடையாளம் கண்டு மரியாதை செலுத்த வேண்டும் என்றெல்லாம் நம்மை அறியாமல் நமக்கு எதிர்பார்ப்புகள் ஏற்படும். நமக்கே தெரியாது. எப்படி தெரியும்? அவர் அதை செய்யாவிட்டால் வரும் கோபத்திலிருந்து தெரியும். பார்த்தாயா எவ்வளவு அகங்காரம்! நேற்றைக்கு என்னிடமிருந்த அந்த உதவியை பெற்றான், இன்றைக்கு கண்டுகொள்ளாமல் இருக்கிறான். அது அவருக்கு நல்லதோ இல்லையோ, இந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் அகங்காரத்தை நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கும். அடடா, இப்படி ஒரு எதிர்பார்ப்போடு நான் உதவி செய்திருக்கிறேன். அதனால் பரமாச்சாரியார் சொல்கிறார், சுயநலமில்லாத அன்பை காண்பிப்பதற்கு பயிற்சி செய்ய வேண்டும், பிராக்டிஸ். அது இயற்கையாக நமக்கு வருவதே இல்லை, பயிற்சியில் தான் வர முடியும். அது எப்படி? நாம் எல்லோரிடமும் எதிர்பார்க்கும் இந்த எதிர்பார்ப்புகளை விட்டால்தான் முடியும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களை நட்பு கொண்டோமானால் அந்த நட்பு அன்பாக மலர்ந்துவிடும். எந்த எதிர்பார்ப்புகள் இல்லாமல் கொடுக்கும் அன்பு ஒன்றுதான் சரியான அன்பு. அதை நாம் பயிற்சி செய்தால்தான் முடியும். அந்த அன்பு, சில பேர் சொல்வார்கள், உள்ளத்திலே அன்பு இல்லை, வெளியே வார்த்தைகளை அன்பாக பேசுவது நடிப்பதற்கு சமானமாகுமே. ஆனால் பகவான் சொன்னார், நடித்தாலும் பரவாயில்லை, இந்த அன்பு என்பது ஒரு தெய்வீக குணம், நடிப்பது என்பது இந்த இடத்தில் பயிற்சியாகிவிடும்,
அது நாளடைவில் உண்மையாகிறது. நடிப்பு போய் அது உண்மையான அன்பாக மலர்ந்து விடும். ஏனென்றால் அன்பு ஆங்கிலத்தில் பகவான் ஹார்மனி என்று சொல்வார். என்னிடம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார், கீப் அப் ஹார்மனி தேர். அந்த ஒற்றுமை எந்த இடத்தில் நாம் வாழ்கிறோமோ அந்த இடத்தில் ஒற்றுமையை நம்மால் முடிந்த அளவுக்கு கடைபிடிக்க வேண்டும். அது எப்படி சாத்தியம்? பலர் நம்மை ஏசினாலும் கூட திரும்ப திரும்ப அவர்களிடம் சென்று பேச வேண்டும், அவர்களிடம் நட்புறவு கொண்டாட வேண்டும். அந்த நட்புறவு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், இவர்கள் நம்மை திட்டினாலும் சரி நாம் இவர்களிடம் சகஜமாக இருப்போம் என்று நினைத்தோமானால் அந்த இரண்டு நாட்களிலேயே அது ஏற்பட்ட சண்டையிலிருந்து வரும் அந்த வெறுப்பு மறைந்துவிடும். அவர்களும் சகஜமாகி விடுவார்கள். அந்த சகஜமான பிறகு மீண்டும் நட்புறவு மலரும். இதற்கு நாம் அகங்காரத்தை விட்டு கொடுக்க வேண்டும். ஆன்மீக வாழ்க்கை என்பதே அகங்காரத்தை அகற்றுவதற்குத்தான். கபீர் சொல்வார், ஒரு உரையில் இரண்டு வாள்கள் இருக்க முடியாது. நான் என்ற தனித்துவம் இருந்தால், நாம் என்ற கடவுள் இருக்க முடியாது. கடவுள் இருந்தால் அகங்காரம் இருக்க முடியாது, அகங்காரம் இருந்தால் அங்கே தெய்வம் இருக்கிறது. ஆக அகங்காரத்தை விடுதலே நாம் தெய்வமாவதற்கு வழி. அதனால் இந்த முதல் வரியிலேயே பரமாச்சாரியார் அப்படி ஒரு அழகான கருத்தை வைத்திருக்கிறார். அன்பை பயிலுங்கள், பிராக்டிஸ் செய்யுங்கள். எத்தனை முறை தோல்வியுற்றாலும் பரவாயில்லை, திரும்ப திரும்ப. யார் நம்மிடம் சண்டையிடுகிறார்களோ அவர்களிடம் சென்று சகஜமாக பேசுங்கள், சகஜமாக இருக்க பழகிக்கொள்ளுங்கள். மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்ப்புகளை நாம் விட்டோமானால் நம்மால் இதை செய்ய முடியும். இந்த ஒற்றுமையை நிலைநாட்ட முடியும். சுயநலமற்ற அன்பாக அது மலர்ந்து அது ஒரு தெய்வீக தன்மையை நமக்கு கொடுத்துவிடும். இந்த பாடலை இந்த ஒரு ஆரம்பமாக வைத்து பரமாச்சாரியார் எழுதிய இந்த பாடல் ஒரு பெரிய ஆசீர்வாதம். 1966 50வது வருட ஆனிவர்சரி என்று சொல்வார்கள் அல்லவா, இந்த வருடாந்திர தினம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய 50வது வருடாந்திர தினம் அன்று அவர்கள் திருமதி எம்எஸ் சுப்பலட்சுமியம் பாரத ரத்னா அவர்கள் பட்டம் பெற்றவர், அவரை அழைத்து பிரார்த்தனை பாடல் பாடச் சொன்னார்கள். அதை எடுத்துக்கொண்டு அவர் பரமாச்சாரியார் அவர்களிடம் சென்றார். உடனே பரமாச்சாரியார் மடமடவென்று ஒரு பாட்டை எழுதி கொடுத்து விட்டார். இதை பாடு என்று சொல்லி இதை வசந்த தேசாய் அவர்கள் ராகமாலிகையாக ராகம் போட்டார்கள். அன்றைய தினத்தில் திருமதி எம்எஸ் சுப்பலட்சுமி ஐநா சபைக்கு மேடைக்கு வருவதற்கு முன் அவருக்கு குரல் சரியில்லையா, மிகவும் கஷ்டப்படுத்தியது. அவரால் வாயை திறந்து மூச்சு விடுவதும் சமமாக இருந்ததாம். அந்த நிலையில் அவர் எப்படி பாடப்போகிறார் அந்த மேடையில்? அத்தனை ஐநா உறுப்பினர்கள் அங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள், உலகம் முழுவதும் அதை பார்த்து கொண்டிருக்கிறது. அந்த பாட்டை எழுதி தந்ததோ பரமாச்சாரியா. நம்மை பாடு என்று அழைப்பதற்கே நாம் நன்றாக பாடுவோம் என்பதற்காகத்தான் நம்முடைய குரல் இவ்வளவு மோசமாக இருக்கிறது. அவருக்கு ஒரே நடுக்கமா, ஒரே பயமா, நாம் எப்படி பாடப்போகிறோமோ, இதன் விளைவு எப்படி இருக்குமோ என்றெல்லாம் பயந்து கொண்டேதான் மேடை ஏறினாராம். குரல் ஒத்துழைக்க மறுத்தது. அவர் பாடுவதற்கு முன்பு ஒரு முறை பரமாச்சாரியாருடைய காலையை பிடித்து கொண்டார், அவரிடம் வேண்டிக் கொண்டார்,
அதன் அவர் மைத்ரீம் என்று ஆரம்பித்த உடனேயே அவருடைய பழைய குரல் திரும்பிவிட்டது. பரமாச்சாரியா அவர்களுடைய பேரருளால் அன்றைக்கு அவர் மிக மிக சிறப்பாக பாடி முடித்தார். எல்லோருடைய உள்ளத்தையும் ஆழமாக அது தொட்டது. அவர் பாட ஆரம்பிப்பதற்கு முன்பே அதனுடைய மொழியாக்கத்தை எல்லோரிடமும் கொடுத்து விட்டார்களாம். அந்த ஐநா உறுப்பினர்கள் அனைவரும் அந்த மொழியாக்கத்தோடு அந்த பாடலை கேட்டபோது அந்த பாடல் முடிந்தவுடன் பார்த்தார் அதில் பெரும்பாலோர் கண்களில் கண்ணீர், கண்ணீர் துளிகள். சிலர் விம்மினர், சிலர் அழுதே விட்டனர். அப்படி ஒரு உருக்கமான பாடலாக அது அமைந்தது. அந்த பாடலின் ஆழம் அத்தனை பேருடைய மனதையும் தொட்டது. இதை அந்த மேடையில் அன்றைக்கு அவரை பாடவை அதற்கான குரல் வளர்த்தி கொடுத்து அவருடைய பயத்தை அகற்றி இயல்பாக அவரை பாட வைத்த அந்த பரமாச்சாரியாருடைய அருள் இந்த பாடலில் பரிபூர்ணமாக நிரம்பியிருக்கிறது. இதை திரும்ப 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 நம்மை பாட வைத்த பகவானின் அருளும் பூரணமாய் நிரம்பியிருக்கிறது. இதன் முதல் வரியிலேயே அன்பை பற்றிய பேச்சு வருகிறது. நம் அனைவருக்குமே அன்பு என்றால் என்னவென்று தெரியாது. நாம் காட்டுவதெல்லாம் அட்டாச்மெண்ட் என்று சொல்வார்கள், பாசம். அதை எப்படி தமிழில் சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. இட் இஸ் நாட் லவ், இட் இஸ் அட்டாச்மெண்ட். அட்டாச்மெண்ட் என்பது ஏதாவது ஒரு காரணத்தை ஒட்டியதாக இருக்கும். நம்முடைய மனித மனமே ஏதாவது ஒரு ப்ராஃபிட், ஏதாவது ஒரு லாபத்தை எதிர்பார்த்து தான். நமக்கே தெரியாது அது அந்த லாபம் கிடைக்காத போது மனம் பொறுமை ஆரம்பிக்கும், புலம்ப ஆரம்பிக்கும். அப்பொழுதுதான் தெரியும் நம் உள்ளே இத்தனை கிடந்தது என்று. ஆக இந்த அன்பு என்பது ஒரு தெய்வீக குணம். சுயநலமற்ற அன்பைத்தான் அவர் இங்கு சொல்கிறார். இந்த அன்பை நாம் பயிற்சி செய்ய வேண்டும். இது ஒரு சாதனை. இந்த சாதனையை நாம் செய்தோமானால் எந்த சோதனையினாலும் வரும் வேதனை அத்தனையும் சாதனையாக மாறிவிடும். இந்த ஒரு வரிக்கே அவ்வளவு ஒரு அர்த்தம் இருக்கிறது. இதை நாம் ஆழ சிந்திக்க வேண்டும். பாடுவதோடு நின்றுவிடக்கூடாது. பகவான் திரும்ப திரும்ப நம்மை பாடச் சொல்வதன் அர்த்தமே இதை ஆழ சிந்தித்தல் என்பதற்காகத்தான். எத்தனை முறை தோல்வியுற்றாலும் பரவாயில்லை, மறுபடியும் மறுபடியும் விழுந்து விழுந்து எழுந்திருக்கலாம், ஆனால் எழுந்திருக்கலாம். இதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். மற்றவர்களிடம் even pretend a love that you don't feel, even that pretending is no hypocrisy, it is still practice of a divine quality. அதனால் நாம் நினைவில் வைத்துக்கொண்டு சின்ன சின்ன விஷயங்களில் அன்றாட வாழ்க்கையில் நம்மை சுற்றியுள்ளவர்களிடமிருந்து ஒரு கப் தண்ணீர் கொடுத்தாலும் சரி, இது எப்படி சாத்தியமாகும்? நாம் நம்முடைய பகவான் யோகிராம் சுரத்குமாருக்காக இதை செய்வோம். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் ஒருவருக்கு தாகம் என்று வந்து கேட்டால் ஒரு டம்ளர் தண்ணீர் ஒரு புன்னகையோடு நாம் பகவான் வந்து கேட்டால் எப்படி கொடுப்போம்? இந்த தண்ணீர் குடிப்பவரின் உள்ளே இருக்கும் பகவானுக்கு செல்கிறதல்லவா? ஏனென்றால் கடவுள்தான் எல்லா வடிவமாகவும் எல்லா வடிவத்தையும் எடுத்திருப்பது கடவுள்தான். அன்றைக்கு சொன்னேன் பரமாத்மா நமக்குள்ளே எப்படி வீற்றிருக்கிறார் என்று. அந்த பரமாத்மாவை ஒட்டியிருக்கும் இந்த ஜீவாத்மாவின் பிராணாக்னி தான் முதலில் நாம் சாப்பிடும் உணவே அதற்குத்தான் போகிறது. அந்த அக்னியில் ஸ்வாஹா என்று விழுகிறது நாம் சாப்பிடும் அத்தனை உணவும். அதுதான் முதலில் அதை சாப்பிட்டு அதை வெப்பமாகவும் சக்தியாகவும் மாற்றி உடல் அனைத்து பாகங்களுக்கும் அனுப்புகிறது அந்த பிராணாக்னி. அது ஜீவாத்மாவை ஒட்டியிருக்கிறது. அந்த ஜீவாத்மாவின் நடுவிலே பரமாத்மா மிக அழகாக விற்றிருக்கிறார். இது சத்தியமான ஒன்று. அதனால்
இந்த பரமாத்மா நம்முடைய குருநாதர் பரபிரம்மம் தான் பரமாத்மா, அவரை பகவான் என்று தான் அழைக்கிறேன். அவருக்காக நான் மூச்சு விடுகிறேன், அவருக்காக நான் சாப்பிடுகிறேன், அவருக்காக நான் எல்லா காரியங்களையும் பண்ணுகிறேன், அவருக்காக நான் எந்த சேவையும் செய்கிறேன். அது சின்ன சின்ன விஷயங்கள் மற்றவர்களுக்காக செய்வது கூட, நாம் பகவானுக்காக பகவானுக்காக என்று செய்யும் பொழுது அந்த மற்றவர்கள் நமக்கு அதை திருப்பி ஏதாவது விதத்தில் வெளிப்படுத்த வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு போய்விடும். ஏனென்றால் நான் ஒருவருக்கு சேவை செய்வது என்பது எனக்கும் பகவானுக்கும் உள்ள விவகாரம், எனக்கும் பகவானுக்கும் உள்ள நெருக்கம், அந்த பாண்ட் என்று சொல்வார்கள் அல்லவா, இணைப்பு. எல்லாவற்றையும் நான் பகவானுக்காக குருநாதருக்காக குருநாதருக்காக என்று செய்தோமானால் மற்றவர்கள் என்ன நினைத்து கொண்டாலும் நாம் கவலைப்பட மாட்டோம், மற்றவர்கள் எப்படி நம்மை திட்டினாலும் அதை பற்றி கவலை கொள்ள மாட்டோம், நம்முடைய சேவையை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம். நான் மூச்சு விடுவது கூட என்னுடைய பகவானுக்காக, அதற்கும் மேலே என்னுடைய பகவான் தான் இந்த மூச்சு காற்றையே வைத்திருக்கிறார், அவர்தான் இந்த மூச்சு காற்றை இயக்குகிறார், அவர்தான் இந்த உடலை மனதை புத்தியை ஆத்மாவை இயக்குகிறார் என்ற நினைப்பு இன்னும் மேலான. நாம் சாதனையில் மேலே செல்ல செல்ல இந்த உயர்ந்த சிந்தனைகள் தாமாகவே வந்து நம்மை பற்றி கொள்ளும். தெளிவு குருவுரு சிந்தித்தல் தான், அதில் இத்தனையும் அடங்கிவிடும். அடுத்தது ஆத்மவ தேவ பராணபி பஷ்யத, அந்நிய தமையும் தன்னிகர் காண்க. இந்த தமிழாக்கம் ரா கணபதி அவர்கள் கொடுத்த தமிழாக்கம். அவர் தெய்வத்தின் குரலில் அல்லது ஏதோ ஒரு புத்தகத்தில் அதை எழுதியிருந்தார், அதை பகவானுக்கு சொன்னார். பகவான் சொன்னார், இந்த தமிழாக்கத்தையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு இதையும் பாட வேண்டும், அதே ராகத்தில் இதை பாட வேண்டும் என்று சொன்னார். அப்போ ரா கணபதி அவர்கள் நம்முடைய ஆசிரமத்தினுடைய அந்த காலை உணவு குடலில் இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், அந்த ராகத்திற்கு ஏற்றாற்போல் தான் நான் மொழியாக்கம் செய்திருக்கிறேன் என்று சொன்னார். அதனால் நம்முடைய ஆசிரமத்தில் ரா கணபதி அவர்களுடைய தமிழாக்கத்தை தான் பாட்டாக பாடி வருகிறோம். அவர் சொல்கிறார், அந்நியர் தமையும் தன் நிகர் காண்க. எல்லாத்மா, இது மிகவும் ஆழமான ஒரு தத்துவம், சத்தியம். இதை அடிப்படையாக வைத்துதான் பெரிய பெரிய மதங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. என்னுடைய ஆத்மா, நான் என்னைப் போலவே மற்றவரை எப்படி காண முடியும்? நான் ஒரு சிறுவன், நான் ஒரு சிறுமி, நான் ஒரு பெண்மணி, நான் ஒரு ஆண் என்ற இத்தனை வித்தியாசங்கள் அடிப்படையிலேயே இருக்கும்பொழுது நான் எப்படி எல்லா உயிர்களையும் என் உயிரைப் போல் பார்க்க முடியும்? அடிப்படையில் இறைவன் ஒருவனே எல்லா வடிவங்களையும் எடுத்திருக்கிறார். அதனால் எந்த உயிரை நாம் பார்த்தாலும் இந்த உயிராய் வடிவெடுத்திருப்பது அந்த இறைவன் தானே என்ற எண்ணத்தை நமக்குள் கொண்டு வந்தோமானால் அப்பொழுதுதான் நம்மை போலவே நமக்கு நிகராக அவர்களை பார்க்க முடியும். அடிப்படையே அதுதான், த ஒன் டிவினிட்டி, இந்த பரம்பிரம் பரபிரம்மம் என்று சொல்வோம், பரம்பொருள் என்று சொல்வோம். அந்த பரம்பொருள்தான் முதலில் ஈஸ்வரனாக வடிவெடுத்து அதிலிருந்து பிரம்மாவாக வடிவெடுத்து படைக்கும் தொழில், விஷ்ணுவாக வடிவெடுத்து காக்கும் தொழிலை செய்கிறது, ருத்ரனாக வடிவெடுத்து அழிக்கும் தொழிலை செய்கிறது, தொழிலுக்கு ஏற்றார் போன்ற ஒரு உருவத்தை எடுத்துக்கொள்கிறது. அருவமான பிரஜாபூர்வமான தூய்மையான பரம்பொருள், எந்த விதமான எண்ணமும் இல்லாத நிச்சலனமான பரம்பொருள், அந்தந்த தொழிலுக்கும் காரண காரியத்திற்கும் ஏற்றமாறு ஒரு வடிவை எடுத்துக்கொள்கிறது.
அதுதான் நாமாகவும் வடிவெடுத்திருக்கிறது, அதுதான் பிறராகவும் வடிவெடுத்திருக்கிறது. இந்த உண்மை நமக்குள் ஆழமாக இருத்தி கொண்டால் மட்டுமே மற்றவர்களையும் நமக்கு நிகராக நம்மால் நடத்த முடியும். அதனால்தான் திரும்ப திரும்ப நாம் மனதிற்கு கொண்டு வர வேண்டும், இறைவன் ஒருவனே எல்லா வடிவமாக ஆகியிருக்கிறார். அவர்தான் எல்லா பாத்திரங்களையும் படைத்தவர், எல்லா பாத்திரங்களாகவும் இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருப்பவர் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இது ஒரு இட்டர்னல் டிராமா, நிரந்தரமாக நடந்து கொண்டிருக்கும் நாடகம். இந்த நாடகத்தில் ஹீரோவாக வடிவெடுப்பவரும் அவர்தான், ஹெரோயினாக வடிவெடுப்பவரும், கதாநாயகியாக வடிவெடுப்பவரும் அவர்தான், வில்லனாக வடிவெடுப்பவரும் அவர்தான், மேலே சப் கேரக்டர்ஸ் என்று உப பாத்திரங்களாக வடிவெடுப்பவரும் அவர்தான், இந்த நாடக மேடையாக இருப்பவரும் அவர்தான், இந்த நாடகத்தில் ஒவ்வொருவரும் போட்டுக்கொள்ளும் ஆடையும் அவர்தான், அணிகலன்களும் அவர்தான், அது மட்டுமல்ல ஒவ்வொருவரும் பேசும் வச்சனங்களும் அவர்தான், அந்த வச்சனங்களை எழுதி கொடுத்தவரும் அவர்தான், அவர்தான் அந்த டயலாக்ஸ், அவர்தான் டைரக்டர். அவர் இந்த நாடகத்தை எழுதியது மட்டுமல்லாமல் அதற்கு உகந்த பாத்திரங்களை படைத்து சித்தரித்து அதற்கான உடைகளையும் வச்சனங்களையும் எழுதி அதை டைரக்ட் செய்து அதற்குரிய நாடக மேடையை தேர்ந்தெடுத்து அதை யார் அனுபவிப்பார்கள், அவரேதான் ஆடியன்ஸ். ஆடியன்ஸாக அமர்ந்து அதை ஆனந்தமாய் அனுபவிப்பவரும் அவரே. அதனால் இது ஒரு ஒன் மேன் ஷோ. இந்த நாடகம் நிரந்தரமாய் நடந்து கொண்டிருக்கிறது. இட் இஸ் அன் இட்டர்னல் ஒன் மேன் ஷோ, ஒன் காட் ஷோ. நிரந்தரமான ஒரு தெய்வத்தினுடைய வெளிப்பாடு, காட்சி, நாடகம் எது வேண்டுமானாலும் சொல்லலாம். இதை நாம் அடிப்படையில் புரிந்து கொண்டோமானால் இந்த பேதங்கள் எல்லாம் மறைந்து போகும் விரைவிலேயே. பகவத்கீதையில், மகாபாரதத்தில் பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார் அல்லவா, அர்ஜுனா, தர்மமே வடிவெடுத்த உன்னுடைய அண்ணன் யுதிஷ்டிரனும் நான் தான், அதோ தீமையே வடிவாய் நிற்கிறானே துரியோதனன், அவனும் நான் தான், நானே தர்மபுத்திரன், நானே துரியோதனன், நானே எல்லாமாக ஆகியிருக்கிறேன், நானே எல்லாவற்றையும் நடத்தி வந்து வருகிறேன், அதோ எதிரே சுற்றத்தார் உற்றத்தார் உற்றார் உறவினர் என்று நீ குழப்பமடைந்து இவர்களை எப்படி கொள்வது என்று தயங்கிக் கொண்டிருக்கிறாயே, நான் இவர்களை என்றோ கொன்று விட்டேன், என் சங்கல்பத்தில் இவர்களை நான் கொன்று விட்டேன், அதனால் இவர்களிடம் சக்தி ஏதும் இல்லை, நீ உன்னுடைய அம்பை விட்டறிந்தால் போதும் அவர்கள் மடிந்து விடுவர், நீ பெயரை தட்டிக்கொள் என்று சொல்லி புன்னகைத்தார். நிமித்த மாத்திரம் பவ, பி அன் இன்ஸ்ட்ருமெண்ட், நீ வெறும் என் கையில் வெறும் கருவிதான், நான் தான் உன்னை ஆட்டுகிறேன், உன் மூச்சுக்காற்றை நான் வைத்துள்ளேன், அந்த மூச்சுக்காற்று இருப்பதனால்தான் உன்னுடைய மூளை வேலை செய்கிறது, அந்த மூளை வேலை செய்வதனால்தான் உன் வாழ்க்கை பயணம் நடக்கிறது, நான் தான், நீ என் கையில் ஒரு பொம்மை, நடப்பதெல்லாம் ஒரு பொம்மலாட்டம், நான் பொம்மலாட்டக்காரன், இவ்வளவுதான் உண்மை. இதை நாம் சதா மனதில் இருத்துக்கொண்டே இருந்தோமானால் நாம் அத்தனை பேரும் பப்பெட்ஸ், பகவானுடைய கைகளில் பொம்மைகள் என்று உணர்ந்தோமானால் ஒரு பொம்மை என்ன வச்சனம் பேச வேண்டுமோ அந்த வச்சனத்தை இன்னொரு பொம்மையிடம் பேசுகிறது, அதற்கு மேலே கயிறை வைத்துக்கொண்டு அங்கே பகவான் கீழ்த்து கொண்டிருக்கிறான். அவன் ஆட்டும் பொழுதெல்லாம் கை கால்கள் ஆடுகின்றன, வாய் திறந்து வச்சனம் பேசுகிறது, மனதில் என்னென்னவோ எண்ணங்களும் உணர்ச்சிகளும் பொங்குகின்றன,
எத்தனையோ எத்தனையோ காரியங்கள் நல்லதும் கெட்டதுமாய் நடக்கின்றன. ஆனால் இதற்கு பின்னால் அந்த பொம்மலாட்டக்காரர் இருக்கிறார். அவர் கைகளில் அந்த கயிறாக வைத்திருப்பது எது? நம்முடைய மூச்சுக்காற்று. நம்முடைய மூச்சுக்காற்று ஒன்றுண்டும் அந்த பரமாத்மாவில் தான் ஆரம்பிக்கிறது. பரமாத்மாவிடம் இடம்பெற்றுள்ள உள்ளிருக்கும் சைத்தன்யத்தில் வேரூன்றி இருக்கிறது நம்முடைய மூச்சுக்காற்று. அந்த மூச்சுக்காற்று உள்ளே உள்ளே வெளியே விடும் மூச்சுக்காற்று, உள்ளே வரும் மூச்சுக்காற்று, அந்த இரண்டையும் அவர் இயக்குவதுதான் அவர் கையில் வைத்திருக்கும் அந்த கயிறு. அந்த மூச்சுக்காற்றை அவர் மேலே கீழே மேலே கீழே இழுத்தவாறு இருக்கும்பொழுது நம் உடலில் உள்ள அத்தனை உறுப்புகளும் இயங்க ஆரம்பிக்கின்றன. நம்முடைய மூளை அப்பொழுதுதான் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அந்த மூளை அந்த பரமாத்மா என்ன வசனங்கள் எழுதியிருக்கிறாரோ, எந்தெந்த நேரத்தில் என்னென்ன மாதிரியான காட்சிகள் அமைப்பு அவர் செய்திருக்கிறாரோ, அந்தந்த காட்சி அமைப்புக்கு தகுந்த மாதிரி அந்தந்த வசனங்களை பேசிக்கொண்டிருப்போம். நான் பேசுகிறேன் என்று நினைப்போடு பேசிக்கொண்டிருப்போம். ஆனால் உள்ளிருந்து அந்த மூச்சு காற்றின் மூலம் நம்மை இயக்குவது அவர்தான் என்பதை மறந்துவிடும். அதனால்தான் உலகத்தில் இத்தனை சங்கடங்கள், இத்தனை சண்டைகள். அந்த இறைவனை வைத்தே அத்தனை சண்டைகள். அதைவிட ஐரணி வேறு என்ன இருக்க முடியும்? எந்த இறைவன் ஒருவனாக இருந்து அத்தனையுமாக ஆகியிருக்கிறாரோ அந்த அத்தனையும் அந்த இறைவனை வைத்தே சண்டை போட்டுக் கொள்கின்றனர். அப்பொழுது அவர் கைகொட்டி சிரித்துக் கொண்டிருப்பார் அல்லவா? அதுதான் அவருடைய ஆனந்தம். அப்படித்தான் இதை சொல்கிறார்கள். இது வந்து இறைவனுடைய லீலை. இந்த படைப்பு இறைவனுடைய லீலை. அவர் ஏன் அதை செய்தார்? அவருடைய ஆனந்தத்திற்காக செய்தார். இட்ஸ் அ ஸ்போர்ட் ஆஃப் காட் என்று சொல்கிறார்கள். நமக்கு அதனுடைய பேருண்மை நாம் அந்த இடத்தை அடையும் பொழுதுதான் தெரியும். அந்த இடத்தை அடையும் பொழுது இந்த கேள்விகள் எல்லாம் மறைந்துவிடும். அப்பொழுது கூட நமக்கு பதில் கிடைக்காது. அப்பொழுது கேள்விகளே மறைந்து நம்மை மறந்த நிலையில் அந்த ஆனந்தத்தில் ஒன்றிவிடுவோம். அதனால் இந்த அடிப்படை தத்துவத்தை நாம் முழுதுமாக புரிந்து கொண்டால் மட்டுமே சுயநலமற்ற அன்பை பயிற்சி செய்வதும் சாத்தியம், நமக்கு நிகராக மற்றவர்களை நினைப்பதும் சாத்தியம். அதனால் இறைவனை சார்ந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்தால் மட்டுமே இது முடியும். இறைவனை சார்ந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டுமானால் நமக்கு பகவான் எளிதாக சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இறைவனுக்கும் இறைவனுடைய நாமத்திற்கும் வித்தியாசமே கிடையாது. அதனால் இறைவனுடைய நாமத்தை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த நாமத்திற்கும் நாமிக்கும் வித்தியாசமே கிடையாது. அந்த நாமத்தை நாம் சொல்லும் பொழுது மட்டுமே நாம் உயிர் வாழ்கிறோம். நம்முடைய வாழ்க்கையின் பயன் கிடைக்கிறது. நாம் இறைவனை மறக்கும் பொழுதெல்லாம், இறை நாமத்தை மறக்கும் பொழுதெல்லாம் இறந்தவர்களுக்கு சமமாகும். It's only when you chant the name of God, you are truly living. When you forget God, you are dead. உடல் இருந்தாலும் உடலில் மூச்சுக்காற்று இருந்தாலும் நாம் இறந்தவர்களுக்கு சமானமாகும். இதை நாம் மனதில் கொள்வோம். இதோ அந்த பகவான் நமக்கு இதையெல்லாம் சுட்டி காட்டி பயிற்றுவித்த பகவான் இதோ நம் கண்முன்னே நின்று கொண்டிருக்கிறார். முகத்தில் புன்னகையோடு கண்கள் அந்த ஒரு பெருநிலையில் பெருநிலையில் ஆழ்ந்து இருக்கிறது. ஆனால் கை மட்டும் உயரே தூக்கி அந்த ஆனந்தத்தின் ஒரு அற்புதமான வெளிப்பாடு இந்த அன்பு, கம்பாஷன். அந்த கம்பாஷனால் கையை உயரே தூக்கி நம்மை ஆசீர்வதித்தபடி இருக்கிறார். நமக்கு அபயம் சொல்லி கொண்டிருக்கிறார். பயமே இதோ என்னுடைய அபய ஹஸ்தம் இருக்கிறது, நான் இருக்கிறேன், பயப்படாதீர்கள். என்னுடைய பெயரை சொல்லுங்கள், என்னிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், நான் உடன் வந்து உங்களுக்கு வேண்டியதை செய்வேன் என்று கூறாமல் கூறிக்கொண்டிருக்கிறார். அவரிடம் இன்றைய பிரார்த்தனை சமர்ப்பிப்போம். பகவான்
பரமாச்சாரியார் நம்முடைய பகவான் யோகிராம் சரத்குமார் இருவருக்கும் உள்ள ஒரு இணக்கத்தை ஒரு நெருக்கத்தை ஒன்றிய நிலை நாம் சிறிது சிறிது பார்த்தோம். இது ஒரு பெரிய சமுத்திரம் போன்ற தலைப்பு. இதில் நமக்கு வேண்டியதை மட்டும் பார்த்துக் கொள்வோம். தெய்வம் சிவபெருமானுக்கும் ராமபிரானுக்கும் உள்ள நெருக்கம் அவர்கள் இருவருக்கும் இடையே இருந்தது. பகவான் அவருடைய மைத்ரியம் பஜத என்ற பாடலை அத்தனை முறை பாடச் செல்வார். இது மிகவும் முன்னாரே 90s அடிக்கடி பாடச் சொல்லிக் கொண்டே இருப்பார். இன்றைக்கு இந்த பாட்டு எங்கு பார்த்தாலும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இதன் மகத்துவத்தை முக்கியத்தை பகவத் மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். பெரும் ஆசீர்வாதமாக இதை வழங்கியிருக்கிறார். இதில் நேற்றைக்கு பார்த்தோம் மைத்ரீம் பஜத அனைத்து உளமும் வெல்லும் அன்பை பயில்க அந்நியர் தமையும் தன்னிகர் காண்க போரினை விடுக போட்டியை விடுக பிறனதை பறிக்கும் பிழை புரிந்தற்க அருள்வார் முவித்தாய் காமதேனுவார் அப்பன் ஈசனோ அகிலதயாபர அடக்கம் கொடை அருள் பயிலுக மக்கார் உலகினரெல்லாம் உயர்நலம் புரிக போரினை விடுக போட்டியை விடுக. இதில் விளக்குவதற்கு ஒன்றுமில்லை. இது அன்றாட அனுபவம் நமக்கு. அவர் உலக மேடையில் நாடுகளிடையே ஒன்று கொண்டு ஒரு போட்டியும் பொறாமையும் வந்து போரிடக்கூடாது என்பதற்காக சொன்னார். ஆனால் அது வீட்டிலும் நடக்கிறது, வெளியிலும் நடக்கிறது, எங்கும் நடக்கும் ஒரு விஷயம். எதற்கெடுத்தாலும் போட்டி போடுவது. அந்த போட்டி ஹெல்த்தியாக இருந்தால், ஆரோக்கியமான போட்டியாக இருந்தால் பரவாயில்லை. ஒருவன் நன்கு படித்து முன்னேறுகிறான் என்பதை பார்த்து ஒரு மாணவனுக்கு பொறாமை ஏற்பட்டதற்காக அவனும் நன்கு படித்து நல்ல மார்க்ஸ் வாங்கினால் அது வேறு விஷயம். ஆனால் அது இந்த பொறாமையானது வன்முறையில் கொண்டு விடக்கூடாது. அன்ஹெல்தி காம்படிஷன்ஸ் தினம் தினம் நம்முடைய நாட்டின் எல்லைகளை மீறுதல் நடந்து கொண்டிருக்கிறது அல்லவா? அந்த பனிப்பிரதேசத்தில் தங்களுடைய ஆட்சியை நிலைநாட்டுவதால் அவர்களுக்கு என்னலாம் மற்றவர்களுக்கு என்று கொடுத்துவிட்ட ஒன்றை அபகரிப்பதில் என்ன ஒரு நன்மை இருக்க முடியும்? அவர் உலக அளவில் இந்த ஆசீர்வாதத்தை பரமாச்சாரியார் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், அருள்வாழ் பூமி தாய் காமதேனுவாய். பூமி இந்த பூமியானவள் காமதேனுவாய் நாம் வேண்டுவது எல்லாம் தருவதற்கு தயாராக இருக்கிறார். அத்தனை விஸ்தாரமாக இருக்கிறார். ஷி இஸ் வைல்ட். நாம் கேட்பதை எல்லாம் கொடுப்பதற்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார் இந்த பூமி தாய். தந்தையோ ஈசன், அவன் அகில தயாபரன், அத்தனை காருண்ய குணம் உள்ளவன். எல்லோரிடம் கம்பாஷன் என்று சொல்வார்கள் அல்லவா? எதிர்பார்ப்பற்ற அன்பை செலுத்துபவர் தந்தை. தாயோ மிகவும் பெரிதாக விரிவாக இருக்கிறார். எதை கேட்டாலும் கொடுக்க தயாராக இருக்கிறார். இப்படி தந்தையும் தாயும் இருக்கும் பொழுது நாம் அனாவசியமாக போட்டிகளிலும் பொறாமைகளிலும் ஈடுபட்டு அதை போரினில் கொண்டு விடுவார்கள்.
இதை தினம் தினம் வீட்டிலும் பார்க்கிறோம் அல்லவா. ஒரு மாமியாரோ அல்லது மருமகளோ ஏதேனும் ஒன்று மாற்றி மாற்றி ஒவ்வொரு வீட்டிலும் நடந்து கொண்டே இருக்கும். அக்ரேஷன் என்று சொல்வார்கள். அனாவசியமாய் ஒரு ஆதிக்க வெறியோடு மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட்டு தன்னுடைய பவரை காண்பிப்பார்கள். அதனால் பல துன்புறுத்தல்களை உருவாக்குவார்கள். ஒன்றை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், எந்த துன்பத்தை நாம் யாருக்கு கொடுத்தாலும் அந்த துன்பம் நமக்கு ஒரு நாள் வந்து சேர காத்துக்கொண்டிருக்கும். மற்றவர்கள் இல்லாத நேரம் என்று நினைத்தாலும் அங்கே கடவுள் பூரணமாய் இருக்கிறார், பார்த்துக்கொண்டே இருக்கிறார், கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அவருடைய ரெஜிஸ்டரில் ஏறிவிடும் நாம் செய்த காரியங்கள், நாம் சொல்லும் வார்த்தைகள். அந்த துன்பமானது யாருக்கு எந்த ஒரு டார்ச்சரை கொடுத்தோமோ, எந்த ஒரு அக்கிரமமான முறையில் ஆக்கிரமத்தை பண்ணினோமோ, அது ஒரு நாள் நமக்கு திரும்பி வந்தே தீரும். சில சமயம் இன்னும் வன்முறையாக வந்து சேரும், வித் இன்ட்ரெஸ்ட் நம்மிடம் வந்துவிடும். இதை நினைவில் கொண்டு நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே மற்றவர்களிடம் நாம் நன்றாக நடந்து கொள்ள வேண்டும். குற்றம் சொல்லுதல், மற்றவர்களை குற்றம் சொல்லுதல் மிகவும் சுலபம், ஆனால் அதில் என்ன ஆகிவிடும், ஆத்மக்ஷீணம் ஆகிவிடும். தன்னுடைய குற்றங்களை மறைத்து தம்மை பெரிதாக நினைத்து மற்றவர்களை குற்றங்களை சுட்டிக்காட்டுவதே ஒரு தவமாக செய்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் நேற்றுக்கு முந்தா நாள் நாம் பார்த்தோம் பகவான் என்ன சொன்னார், வெளியில் சண்டை போடுவதை நிறுத்தி விடுங்கள், உங்களுக்கு உள்ளேயே சண்டை போட்டுக் கொள்ளுங்கள், சண்டை போட்டு உங்களுக்குள் இருக்கும் வேண்டாதவற்றை எல்லாம் வெளியேற்றுங்கள், அந்த சண்டையை போடுங்கள். அதற்கு பெயர் மன அடக்கம். மனத்தை அடக்குதல் என்றால் மனதுக்குள்ளேயே நம்மிடம் இருக்கும் வேண்டாத உணர்வுகளையும் வேண்டாத விஷயங்களையும் சண்டை போட்டு வீரமாய் வெளியே தள்ளுவது. இந்த சண்டை வரவேற்கத்தக்கது, ஆனால் வெளியில் சண்டையிடுதல் என்பது வேண்டாம். அதற்கு அடிப்படை பொறாமைதான். அந்த பொறாமையை நாம் ஒழிக்க வேண்டும். நினைக்க வேண்டும், நம்முடைய தாய் மிகப்பெரியவள், நமக்கு எதையும் செய்து தர தயாராக இருக்கிறார். தந்தையோ அகில தயாபர, அத்தனை உயிர்களிடத்திலும் எதிர்பார்ப்பற்ற அன்பை செலுத்துபவர். இப்படி இருக்கும்போது நாம் ஏன் ஒருவருடன் ஒருவர் அடித்துக் கொள்ள வேண்டும்? தாமியத்த தத்த தயத்துவம் ஜனதா, இதை நாம் அன்றே பார்த்துவிட்டோம். இந்த உபனிஷத்தின் கதை, பிரஜாபதி அதாவது படைத்தவர், அவருக்கு மூன்று விதமான மகன்கள் இருக்கிறார்கள். ஒருவர் தேவர்களை போன்றவர்கள், ஒளிமிக்கவர்கள், ஞானத்தில் மற்றவர்களை விட சிறந்தவர்கள், ஆனால் பெருஞானிகள் என்று சொல்ல முடியாது. அவர்களிடத்திலும் குற்றம் குறைகள் இருக்கும். அதன் பிறகு அசுரர்கள் என்று சொல்கிறோம் அல்லவா, அதன் பிறகு மனிதர்கள். இந்த மூன்று வகையான சந்ததியினர் பிரஜாபதிக்கு. அந்த காலத்தில் எல்லாம் தந்தைதான் குருவாகவும் இருப்பார். ஏனென்றால் இந்த தந்தைமார்களே பெரிய ரிஷிகளாக இருந்தனர். அதனால் அவர்களே தங்களுடைய மகன்களுக்கு வேண்டியதை உபதேசித்து விடுவார்கள். அதேபோல் இந்த மூன்று வகையினரும் பிரஜாபதியிடம் சென்று கல்வி கற்றனர். கடைசியில் பாடங்கள் எல்லாம் முடிந்த பிறகு கடைசியாக ஒரு பாடம் தங்களுக்கு புகட்ட வேண்டும் என்று வேண்டி நின்றார்கள். பிரஜாபதி பார்த்தார், தேவர்கள் அவரிடம் வந்த பொழுது அவர் த த என்று சொன்னார். அந்த ஒரு அக்ஷரத்தை, ஒரு லெட்டரை அவர் உச்சரித்தார். உடனே தேவர்கள் தலையை ஆட்டினர்,
பிரஜாபதி கேட்டார், புரிந்து கொண்டீர்களா என்று. ஆம், நாங்கள் புரிந்து கொண்டு விட்டோம். இந்த த என்பது தாமியத்தம், தா தா என்று சொல்லலாம். தா என்பது தாமியத்தம், அதற்கு அர்த்தம் மனதை ஒடுக்குதல், மனதை கட்டுப்படுத்துதல், ஆசைகள் கட்டுமீறி வெள்ளமாக புரண்டோடும் போது எதையும் செய்ய தயாராகிவிடும். அந்த ஆசையை குறுக்கிட்டால் அத்தனை சினமாக மாறிவிடும். அந்த சினமானது ஆட்கொல்லியாக மாறிவிடும். அதனால் மனதை கட்டுப்படுத்துதல் என்று தாங்கள் சொல்லித் தருகிறீர்கள் என்றார்களாம். உடனே பிரஜாபதி தலையசைத்து, ஓ, நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று சொல்லிவிட்டார். பிறகு அடுத்து மனிதர்கள் வந்தார்கள். அவர்களிடம் அந்த தா என்ற அக்ஷரத்தை சொன்னார். அவர்களும் தலையாட்டினார்கள். புரிந்து கொண்டீர்களா என்று இவர் கேட்டார். அவர்கள், ஆம், புரிந்து கொண்டோம். இதற்கு அர்த்தம் தானம் கொடுக்க வேண்டும். நம்மிடம் இருப்பதையெல்லாம் நாம் பதுக்கி வைத்துக் கொள்ளாமல் மற்றவர்களிடம் தாராளமாய் கொடுக்க வேண்டும். கொடுக்க கொடுக்கத்தான் செல்வோம். ஒரு பக்கம் கொடுத்துக்கொண்டே இருந்தால் மறுபக்கம் அது வந்து கொண்டே இருக்கும். கொடுக்காமல் நாம் வைத்தோமானால் அது கடைசியில் ஏதேதோ வியாதியாக வெளிப்பட்டு லட்சக்கணக்காக ஆஸ்பத்திரிகளில் செலவழிக்கும்படியாகிவிடும். அதனால் அந்த கொடுப்பது சாரிட்டி என்று இதற்கு அர்த்தம் என்று அவர்கள் சொன்னார்கள். உடனே பிரஜாபதி தலையாட்டிவிட்டார், சரிதான். அடுத்து அசுரர்கள் வந்தார்கள். அதே தா சொன்னார். உடனே அவர்களும் தலையாட்டினார்கள். என்ன, புரிந்து கொண்டீர்களா என்று கேட்டார். அசுரர்கள், புரிந்து கொண்டோம் என்று சொன்னார்கள். என்ன புரிந்து கொண்டீர்கள் என்று கேட்டார். அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் உயிர்களை துன்புறுத்தி வருகிறோம், ஹிம்சை செய்து வருகிறோம். அதனால் தயத்துவம் காட்ட வேண்டும் என்று சொல்கிறீர்கள். உயிரிழத்தில் நாங்கள் இரக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். இதுவே இதனுடைய அர்த்தம் என்று சொன்னார். உடனே பிரஜாபதி தலையாட்டிவிட்டார். அவரவர்கள் மனப்பான்மைக்கு தகுந்த மாதிரிதான் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் புரிந்து கொள்கிறோம் என்பது இதிலிருந்து தெரிகிறதல்ல. தேவர்கள் எல்லா விதமான வசதிகளும் படைத்தவர்கள். அதனால் மனதில் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பார்கள். அவர்களுக்கு தேவை மனக்கட்டுப்பாடு. அதை அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். அவர்களால் செய்ய முடியவில்லை. ஆனால் பிரஜாபதி அந்த விஷயத்தை தான் சொல்கிறார் என்று நினைத்து அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பித்தார்கள். மனிதர்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு வேண்டும், இல்லையென்றால் என்னுடைய சுற்றத்தாருக்கு வேண்டும் என்று நினைப்பவர்கள். அடுத்த வீட்டில் என்ன நடந்தால் என்ன, எழுத்த வீட்டில் என்ன நடந்தால் என்ன என்பது அவர்களுக்கு கவலை இல்லை. எல்லாம் எனக்கு எனக்கு எனக்கு, இல்லையென்றால் என்னை சேர்ந்தவர்கள். அந்த என்னை சேர்ந்தவர்களே ஒரு பெரிய விஷயம். இல்லையென்றால் எனக்கு எனக்கு என்று வீட்டிலும் போக ஆரம்பித்தால் எப்படி இருக்கும்? வீட்டிலிருந்தான் இந்த சாரிட்டி ஆரம்பமாகிறது. பெற்ற தாய்க்கு அது இயல்பாக அமைந்திருக்கிறது. ஆனால் மற்றவர்களுக்கு அது கிடையாது. பெற்ற தாய் எது ஒன்று கிடைத்தாலும், ஐயோ, இந்த மகனுக்கு கொடுக்கலாமே, இந்த மகளுக்கு வைக்கலாமே, அவள் விரும்பி சாப்பிடுவாளே என்று எடுத்து எடுத்து வைப்பாள். தான் பட்டினி கிடப்பாள். மற்றவர்கள் எல்லாம் இதை பழகிக் கொள்ளவில்லை. தனக்கு வேண்டும் தனக்கு வேண்டும் என்று போட்டி போட்டுக்கொண்டு வாங்கிக் கொள்பவர்கள், பரவாயில்லை அண்ணன் சாப்பிட்டு விட்டு போகட்டும், என்னுடைய தங்கைக்கு இதை வைப்போம், உறவினர்களுக்கு இதை செய்வோம் என்றெல்லாம் தோன்ற ஆரம்பிக்கிறது. அங்குதான் அந்த சாரிட்டி என்ற ஐடியா உதயமாகிறது. இதை நன்றாக விரிவாக நாங்கள் செய்ய வேண்டும் என்று அவர்கள் புரிந்து கொண்டார்கள். மனிதர்கள் பிரஜாபதி தலையாட்டிவிட்டார். இப்படி அவரவர்கள் அசுரர்களை பாருங்கள், அவர்களே சொல்கிறார்கள், எல்லோரையும் நாங்கள் துன்புறுத்துவோம், ஹிம்சைப்படுத்துவோம், அந்த துன்புறுத்தல் இதுதான் எங்களுடைய சந்தோஷம் இருக்கிறது என்று நினைப்பவர்கள் அசுரர்கள். இவர்கள் மூவரும் சென்ற பிறகு வானில் ஒரு இடி போன்ற ஒரு சத்தம் கேட்டதாம். அது தா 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 என்று மூன்று முறை அந்த அக்ஷரத்தை உச்சரித்ததாம். அதற்கு அர்த்தம் எல்லோருக்கும் இந்த மூன்றும் இருக்க வேண்டும். ஒரு மனிதனின் மனம்
சில சமயம் ஒரு தேவனை போல் நடந்து கொள்ளும், சில சமயம் மனிதரை போல் நடந்து கொள்ளும், சில சமயம் அசுரனை போல் இருக்கும். இந்த மூன்றும் நம்முடைய ஒவ்வொரு உள்ளத்திலும் இருக்கிறது, நமக்கு இயல்பாய் அமைந்திருக்கு. ஆகவே எல்லோருக்குமே இந்த மூன்றும் தேவை என்பதை அந்த கர்ஜனை, இடியின் கர்ஜனை தா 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 என்று ஒலித்தது அவர்கள் புரிந்து கொண்டார்கள். 1922 வருடம் த வேஸ்ட் லேண்ட் வீணான நிலம் என்ற ஒரு புத்தகத்தை டி எஸ் எலியட் என்பவர் எழுதினார். மிக அழகான புத்தகம். அவர் ஒரு இன்ஸ்பயர்ட் சோர். இந்த டி எஸ் எலியட் என்பவர், அவருடைய அந்த புத்தகம் மிகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த புத்தகத்தின் கடைசியில் அவர் இந்த உபனிஷத் கதையை, அந்த தாத்பரியத்தை எடுத்துச் சொல்கிறார். நினைத்து பாருங்கள், 1922, எத்தனை வருட, கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு முன்பு, 99 வருடங்களுக்கு முன்பு டி எஸ் எலியட் உபனிஷத்திலிருந்து இந்த கதையை, இந்த கதையின் உண்மை இங்கு கடைசியாக வருகிறது அல்லவா? இடியினுடைய கர்ஜனை போல் தா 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 என்று கேட்கிறது. உடனே ஒவ்வொருவரும், ஒவ்வொருவருக்கும் இந்த மூன்று தாவும், அதாவது தயத்துவம், தாம்யத்தம், தயத்துவம், தத்தம், இந்த மூன்றுமே ஒவ்வொருவருக்கும் தேவை என்று உணர்ந்து கொண்டார்கள் அல்லவா? அதுபோல் வேஸ்ட் லேண்டில் தீர்சலிய சொல்கிறார், இரண்டு பேர் போய்கொண்டிருப்பார்கள், அது பாலைமனம் போல் எங்கும் பாறைமயமாக கிடக்கும். தப்பி தவறி கூட ஒரு தாவரத்தை பார்க்க முடியாத ஒரு நிலம், வறண்ட வீணாகி போன நிலம். அந்த இருவரும் போய்கொண்டிருக்கும் பொழுது திடம் என்று மூன்றாவதாக ஒரு நபர் வருவது போல் ஒரு தோற்றம்தான். அப்படி தோன்றியவுடன் ஒருவர் அது திரும்பி பார்க்கிறார், அவர் மறைந்து விடுகிறார். இந்த மூன்றாவதாக சூக்ஷ்மமாய் வந்து கொண்டிருந்த ஒருவர் மறைந்து விடுகிறார். அப்பொழுது வானத்தில் ஒரு பெரிய இடியின் கர்ஜனை கேட்கிறது. அது இதுதான் தாம்யத்த தத்த தயத்வம் ஜனதா. இந்த மூன்று வார்த்தைகளும் கேட்கிறது. அதன் பிறகு அங்கு மழை வர ஆரம்பிக்கிறது, தூறல் வர ஆரம்பிக்கிறது. அந்த இடம் வறண்ட பாலைவனமாக, கற்பாறைகள் தான் நிறைய இருக்கிறது, வீணாக்கப்பட்ட நிலமாக இருந்தது. இந்த மூன்று இடி இடித்தது. இந்த மூன்று இடியும் மனதை அடக்குங்கள், தானம் செய்யுங்கள், மக்களிடத்தில் இரக்கம் காட்டி அன்பு செய்யுங்கள். இந்த மூன்றையும் செய்தால் அதன் பிறகு மழை, வளம், எல்லா விதமான வளங்களும் நிறைந்த இடமாக அந்த வீணான, இந்த வேஸ்ட் லேண்ட் என்று சொல்கிறோமே, அது செழிப்பான நிலமாக மாறிவிடும். இன்றைக்கு இந்த உலகம் அப்படித்தான் இருக்கிறது. மனதில் கண்ட்ரோல் இல்லாமல், மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல், மற்றவர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதே தெரியாமல் இருந்த நிலை, சதா எப்பொழுதும் போட்டியும் பொறாமையும் சண்டையும் யுத்தம், மனம் போன போக்கில் இன்பங்களை இன்பங்கள் என்று நினைத்து அதற்காக எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராவது, அதுதான் இன்றைக்கு இந்த சூழ்நிலையில் நம்மை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. அந்த பாலைவனம் போன்ற வறண்ட கற்பாறைகள் நிறைந்த நிலமாக ஆகியிருக்கிறது. இதில் இந்த ஒரு இடி தாம்யத்த தத்த தயத்வம் ஜனதா, ஓ பீப்புள், மக்களே, அடக்கம், கொடை, அருள் என்ற இந்த மூன்றையும் கொள்ளுங்கள். அதன் பிறகு செழிப்பு நிறைந்த, வளம் நிறைந்த,
உலகமாகி இது ஆகிவிடும். அதன் பிறகு இந்த வேஸ்ட் லேண்டு டி எஸ் எலியட் அவர்கள் முடித்திருப்பார்கள். என்ன நடக்கும்? ஓம் சாந்தி சாந்தி சாந்தி, எங்கும் அமைதி. மூன்று விதமான அமைதிகளும் நிலவும். வியாதிகளால் துன்புறுத்தல் இல்லை, இயற்கையின் சீற்றத்தினால் எந்த விதமான துன்புறுத்தலும் இல்லை, மனக்கோளாறினால் எந்த விதமான துன்பமும் இல்லை. இப்படி மூன்று வகையான துன்பங்களும் நம்மிடமிருந்து விலகி அங்கு பேர் அமைதியும் ஆனந்தமும் அன்பும் நிறைந்து இருக்கும். இதை நாம் மனதில் கொள்வோம். இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இதை ஒரு பெரிய அருளாசியாய் வழங்கிய பரமாச்சாரியா அவர்களுக்கும், இதனுடைய ஆழத்தை உணர்ந்து இதனுடைய இன்றைய தேவையை உணர்ந்து இதை திரும்ப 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 நம்மை பாடச் சொன்ன பகவான் அவர்களுக்கும், நம்முடைய ஆத்மார்த்தமான நன்றியோடு கூடிய கோட்டி கோட்டி நமஸ்காரங்களை செய்து கொண்டே இருப்போம். இந்த பாடலை எங்கு பாடினாலும் ஸ்ரேயோ பூயா சகல ஜனானாம், எல்லா விதமான உயர் நலமும் ஜனங்களுக்கு கிடைக்கும். அந்த உயர் நலத்திற்காகத்தான் நாம் பிரார்த்தனையை தினம் தினம் செலுத்தி வருகிறோம். பகவான் தங்களிடம் மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொள்கிறோம். தாங்கள் உடனடியாக குறுக்கிட்டு இந்த உலகத்தை இந்த கொடிய நோயின் துன்பத்திலிருந்து மீட்டு மீண்டும் சகஜ நிலைக்கு கொண்டு வர வேண்டும். சாந்தி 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 என்று மூன்று வகையான அமைதி நிலவ வேண்டுமானால் வியாதிகளிலிருந்து வரும் துன்பங்கள், மற்றவர்களுடைய பொறாமை போட்டிகளிலிருந்து வரும் துன்பங்கள், நம்முடைய மனதினாலேயே மனது படுத்தும் பாடைக்கு இது ஒன்றுமே இல்லை என்றால் வியாதி இருக்காது, மற்றவர்களுடைய தொல்லை இருக்காது, ஆனால் நமக்குள்ளே தொல்லை ஆரம்பித்துவிடும். மனம் கடந்து உருண்டு திரண்டு என்னென்னவோ செய்திருக்கும். நம் மனதுக்குள்ளேயே அந்த அசுரன் இருக்கிறான், மனிதன் இருக்கிறான், தேவன் இருக்கிறான். மனதுக்குள்ளே போராடி வேண்டாதவற்றையெல்லாம் நாம் வெளியே தள்ள வேண்டும். இதற்கு தெய்வத்தினுடைய பெயர் அருள் வேண்டும். பகவான் தாங்கள் மீண்டும் இந்த உலகத்தை சகஜ நிலைக்கு திருப்ப வேண்டும். அதற்காக மனிதர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை அனைத்தையும் அவர்கள் பெறுவதற்கு அருள் செய்ய வேண்டும். அவர்கள் மனத்தில் உள்ள பயத்தை நீக்க வேண்டும். பரவிக்கொண்டிருக்கும் வியாதிகளை தடுத்து நிறுத்த வேண்டும். அதற்கான மருந்துகளை நுழைந்து கிருமிகளை அழிக்க வேண்டும். தகுந்த சிகிச்சையோ அறையோ கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருக்கும் அத்தனை மக்களுக்கும் அவரவர்களுக்கு தேவையான சிகிச்சை கிடைத்து அவர்கள் உடல் நலம் தேறி நல்லபடியாக வீட்டிற்கு திரும்ப வேண்டும். களத்திலே இறங்கி நோயை எதிர்த்து போராடி கொண்டிருக்கும் அத்தனை தொண்டர்களுக்கும் தாங்கள் ஒரு பெரிய பாதுகாப்பை அளிக்க வேண்டும். பொருளாதாரத்திற்கு ஒரு ஏற்றத்தை தர வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேல் இந்த தாமியத்தை தத்த தயத்தும் மனதே ஆசைகளை எல்லாம் வேண்டாத ஆசைகளை எல்லாம் உள்ளே இழுத்து குப்பையாக ஆக்கிக்கொள்ளலாம். தேவைகளை பெருக்கிக் கொண்டே போகாமல் மனதை அடக்கி மனதுக்குள் போராடி அவற்றை அடக்கி நமக்கு நம்மிடம் நம்முடைய தேவைக்கு மீறி இருப்பதையெல்லாம் மற்றவர்களுக்கு அள்ளி கொடுத்து எப்பொழுதும் மற்றவர்களிடத்தில் இரக்கத்தோடு கூடிய அன்பை செலுத்தி வந்தோமானால் இந்த வேஸ்ட் லேண்ட் நம்முடைய மனம் ஒரு வீணான ஒரு நிலமாக இருப்பதை விட்டு ஒரு வளமான செழிப்பு நிறைந்த தெய்வத்துக்குரிய ஒரு பூமியாக ஆகிவிடும். இதையும் நமக்கு பகவான் தான் அருள வேண்டும். அவரிடம் மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொள்வோம். தங்களுடைய நாமத்தை நாங்கள் இடைவிடாது உச்சரிக்க வேண்டும். தங்கள் கைகளை மட்டுமே சிறந்த கருவியாக நாங்கள் செயல்பட வேண்டும். எல்லாவற்றிலும் தங்களுடைய இருப்பையும் தங்களுடைய ஆசீர்வாதத்தை மட்டுமே பார்க்கக்கூடிய மன தூய்மை வேண்டும்.
இவையெல்லாவற்றிற்கும் அடிப்படை அருள். தாங்கள் பெரும் மனது வைத்து பெரும் கருணை செய்து இவற்றையெல்லாம் எங்களுக்கு அருள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் ஆத்மாத்மாவை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஜெய் ரவிராம் சிவகுமார்.